யாஸ்யசி லாகவம். ஹரே கிருஷ்ணா. பயாத்ரணாத் உபரதம் மாம்ஸ்யந்தே த்வாம் மகாரதஹ ஏஷாம் சத்வம் பகுமதோ பூத்வா யாஸ்யசி லாகவம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நாளை கண்டினியூ பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தண்டவத் பிரணாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரேமா மாதாஜி வரலையா? நீங்க காணுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நம்ம பிரேயர்ஸோட இந்த செஷனை ஸ்டார்ட் பண்ணலாம். எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஸோ எல்லாரும் கௌரவ பூர்ணிமாக்கு அட்டன் பண்ணுங்க. ஸோ ஐ திங்க் ப்ரோக்ராம்ஸ் டீட்டெயில்ஸ், அதாவது டைமிங்கு அதில் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். நான் செக் பண்ணல, பட் ஐ போஸ்டட் இன் ஆல் த குரூப்ஸ். ஸோ கௌரவ பூர்ணிமா ஐ திங்க் 5:13 போட்டிருக்காங்க. இட் மேபி லிட்டில் பிட் ப்ரீபோன்மெண்ட் கூட செய்வாங்க. ஸோ எல்லாருமே அட்டன் பண்ணி ஒரு குருவுடைய இன்கார்னேஷன் கூட, அதாவது பரமாத்மாவுடைய இன்கார்னேஷன் ஆல்சோ லார்ட் சைத்தன்யா. ஸோ அவருடைய அவருடைய பிறந்த நாள் ஆக்சுவலி அது அப்பியரன்ஸ் டே. ஸோ இந்த பிரபஞ்சத்தில் அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தோன்றிய நாள். ஸோ நமக்கு தான் பிறந்த நாள், அவருக்கெல்லாம் தோன்றிய நாள். ஆக்சுவலி தெர் இஸ் அ டிஃபரன்ஸ். நாம் எல்லாம் ஜீவாத்மாக்கள் பார்த்தீங்கன்னாக்கா தோன்றியவர்கள். ஸோ இந்த மாதிரி ஆச்சாரியார்கள் இவர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா தோன்றியவர்கள். நாம் எல்லாருமே வந்து பிறந்தவர்கள். ஸோ தெர் இஸ் லாட் ஆஃப் டிஃபரன்ஸ் ஆக்சுவலி. ஸோ பகவான் பார்த்தீங்கன்னாக்கா அவருடைய ரூபங்களாக இந்த பிரபஞ்சத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அவ்வப்போது பார்த்தீங்கன்னாக்கா அனுப்பி வச்சுட்டே இருக்கார். அவரும் சுயமாக யுகந்தோறும் தோன்றுகின்றார். அவருடைய மெசஞ்சர்ஸ் ஆகவோ இல்லை பார்த்தீங்கன்னாக்கா அவதாரங்களாகவோ பார்த்தீங்கன்னாக்கா அவருடைய ரூபங்களாக நாம் இந்த பிரபஞ்சத்துல வந்து ஆச்சாரியர்கள் ரூபத்திலையும் இந்த மாதிரி எல்லாம் நாம் இந்த பிரபஞ்சத்துல பார்த்துட்டே இருக்கோம். ஸோ அவர் கல்ச்சர் இஸ் வெரி ஸ்ட்ராங். எஸ்டர்டே நைட் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பிரபுஜியோட அட்வான்ஸ் கிளாஸ் செஷன் கேட்கறதுக்கான ஒரு தருணம் கிடைச்சது. ஐ வாஸ் டிரைவிங் பேக் ஃப்ரம் சம் லொக்கேஷன் டு ஹோம். ஸோ அந்த 9 மணிலேருந்து 9:15 மணிலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த வெரி நைஸ் செஷன் ஹி வாஸ் கிவிங். கொஷின்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா அற்புதமான கொஷின்ஸ். நாம் எல்லாரும் கூட பார்த்தீங்கன்னாக்கா கேட்குறோம் இல்லையா, சிமிலர் கொஷின்ஸ். பிரபுஜி ரொம்ப அற்புதமாக விளக்கி கொடுத்துருந்தாரு. ஸோ வெரி நைஸ். ஸோ நாமளும் அதே மாதிரி விளக்கங்கள் தான் இங்கே கேட்டுன்னு இருக்கோம். ஆனால் அவர் சொல்கிற விதம் இன்னும் நமக்கு மனசில் வந்து ஏற்றுக்கக்கூடிய தன்மை. தெர் வாஸ் அ கம்பேரிஷன் பிட்வீன் கர்ணா அண்ட் அர்ஜுனா. ஸோ ஹூ இஸ் கிரேட்டர்? ஏன்னா நம்ம எல்லாருமே இந்த காலத்தினுடைய போக்கில் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாம் அதனுடைய சேஞ்சஸ் பார்த்தீங்கன்னா நிறையவே மாற்றங்கள் நம்ம பார்த்துட்டே இருக்கோம். ஸோ நல்ல மாற்றங்களையும் நம்ம பார்க்கின்றோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இன்ஃபர்மேஷனும் பார்த்தீங்கன்னாக்கா ரைட்டான இன்ஃபர்மேஷன்லேருந்து பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து டிஃப்ரென்சஸ் வர்றதையும் நம்ம பார்க்குறோம் இல்லையா. ஸோ கர்ணன் பெரியவனா இல்லை அர்ஜுனன் பெரியவனா, அதாவது உசந்தவனா அப்படிங்கிறது அந்த இதில் வரும்பொழுது பிரபுஜி கொஞ்சம் கடுமையாகவே பேசினதா அவரே வந்து சொல்கிறார் ஆக்சுவலி கிளாஸில். ஸோ சாரி ஃபார் ஐ எம் பீயிங் ஸோ ஸ்ட்ரிக்ட் அண்ட் இன்ஃபார்மிங் திஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிக்கிறாரு. ஸோ கர்ணா வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அசுரன் தானே அவன். ஆக்சுவலி பேசிக்கலி அவனுடைய பூர்வ ஜென்மத்தில் அவன் ஒரு அசுரன். ஸோ அதாவது பார்த்தீங்கன்னாக்கா சஹஸ்ர கவச்சன். ஸோ அந்த சஹஸ்ர கவச்சன் பார்த்தீங்கன்னாக்கா 999 கவசங்களை அவன் வந்து அதுல வந்து எல்லாத்தையுமே இழந்த பிறகு ஒரு கவசத்தோடு இருக்கும் பொழுது அவன் சூரியனுக்குள்ளே புகுந்து சென்று விடுகின்றான். ஸோ அவன்தான் வந்து கர்ணனாக பிறவி எடுக்கின்றான். அவன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சூரியனோடு கலந்ததால் தெய்வ அசுர 2 குணங்களை அவன் வந்து அவனுடைய முன்ஜென்மத்தினுடைய கர்ம பலன் பிரகாரம் பார்த்தீங்கன்னாக்கா அசுர குணம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அசுரனாக இருந்ததால் அந்த இயல்பும் உண்டு.
தெய்வத்துக்கு, அதாவது தேவாம்சம் தேவர்களுக்காக, அதாவது சூரியன் வந்து ஒரு தேவர் இல்லையா? சோ தேவர்கள் இல்லையா, ஒன் ஆஃப் த தேவதாஸ். சோ அவருக்கு பிறந்தவராக இருந்ததால் அந்த தெய்வமும் அசுரரும் அந்த குணாதிசயத்தோட பாத்தீங்கன்னாக்கா பிறந்தவர்கள். ஆனால் பாண்டவர்கள் பாத்தீங்கன்னாக்கா மோட்சம் அடைந்தவர்கள். ஆக்சுவலி முன் ஜென்மத்திலே வந்து பாத்தீங்கன்னாக்கா மோட்சம் அடைந்தவர்கள். இந்த பிரபஞ்சத்துல தர்மம் பாத்தீங்கன்னாக்கா, அதாவது அதர்மம் தலைவிரித்தாடிய போது பூமாதேவியினுடைய அந்த வேண்டுதலால் தான் பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய அவதாரம் என்பது ஏற்படுகின்றது. சோ இங்க தர்மத்தை நிலைநிறுத்துவதற்கு பாத்தீங்கன்னாக்கா அப்படிப்பட்ட விடுதலை அடைந்த ஆத்மாக்கள் பாத்தீங்கன்னாக்கா தேவர்களுடைய சம்பந்தத்தோட வைகுண்டத்திலிருந்து வந்தவங்க தான் இவங்க பஞ்ச பாண்டவஸ் அப்படிங்கிற ஒரு விளக்கத்தை வந்து பிரபுஜி கொடுத்தார் நேற்று நைட்டு. ஸோ அதை நம்ம கேட்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா ஈவன் பீஷ்மரை பற்றி ரொம்ப அற்புதமாக கொடுத்தார். நாம கூட இப்பதான் முடிச்சோம். ஸோ குந்தி தேவி பிரேயர்ஸை பற்றியும் நம்ம 8வது அத்தியாயத்துல பார்த்தோம். இங்க 9வது அத்தியாயத்துல பீஷ்மர் எவ்வாறெல்லாம் பகவானை நினைவு கூர்கின்றார், அவரை பார்த்த சாரதி ஆகும், இது எல்லாமே அவருடைய, அதாவது அவருடைய மரணம் சம்பவிக்கும் பொழுது எல்லா தேவர்களுமே பாத்தீங்கன்னாக்கா அங்கே கூடியிருந்தனர். பகவானும் பாத்தீங்கன்னாக்கா பீஷ்மர் வந்து நாராயண ஸ்வரூபத்துல தான் வணங்கினார் என்பதெல்லாம் நாம் கூட அற்புதமா படிச்சோம் இல்லையா? அந்த விளக்கங்கள் எல்லாரையும் பகவான் கொடுத்தார். சோ கர்ணன் வந்து பாத்தீங்கன்னாக்கா உசந்தவன் கிடையாது அப்படிங்கிறத வந்து ரொம்ப அற்புதமாக விளக்கினார். ஏனென்றால் அவனுடைய குணாதிசயம் அசுரத்து நன்மையுடையதோடும் சரி, அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா தெய்வாம்சத்தோடும் பொருந்திருந்தது. இரண்டும் மிக்சர். ஆனா இவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா பாண்டவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா தே ஹாவ் பீன் த எலிவேட்டட், அதாவது பாத்தீங்கன்னாக்கா விடுதலை அடைந்த ஆத்மாக்கள் தேவர்களால் அவங்களுடைய காம்பினேஷன்ல வந்து பிறந்தவர்கள் இல்லையா? சோ ஒவ்வொருத்தருமே குந்தி தேவியார் பாத்தீங்கன்னாக்கா, அதாவது தர்மர் வந்து பாத்தீங்கன்னாக்கா யம தர்மராஜன், அவரை நோக்கி பாத்தீங்கன்னாக்கா அந்த மந்திர உபயோகம் செய்துதான் அந்த, அதாவது யுதிஷ்டிரன் மகான் அதாவது பிறந்தார். இவங்க 5 பேருமே பஞ்ச பூதங்கள்ல பாத்தீங்கன்னாக்கா ஒரு சம்பந்தம். சோ அந்த இதோட தான், அந்த அம்சத்தோட தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா பிறந்தவர்கள் என்று சொல்லப்படுவது. சோ இந்த 5 பேருமே வந்து பாத்தீங்கன்னாக்கா பஞ்சமகாபூதங்களுடைய சுரூபமாக வந்து சொல்லப்படுவது. சோ இவர்கள் தேவர்களோட சம்பந்தமும் ஆல்ரெடி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா விடுதலை அடைந்த ஆத்மாக்களாக வைகுண்டத்தில் இருந்தவர்களால் அவர்கள் பாத்தீங்கன்னாக்கா ஒன்லி தேவாம்சம் மட்டும்தான் அவங்களுடையது. சோ இந்த விளக்கத்தை வந்து பிரபுஜி ரொம்ப அற்புதமாக கொடுத்தார். சோ நமக்கு கூட பாத்தீங்கன்னாக்கா சிரவணம் என்பது ரொம்ப இம்பார்ட்டன்ட். சோ ஒருத்தர் சொல்லிண்டே இருக்கும் பொழுது இன்னொருத்தர் சொல்றதையும் நம்ம கேட்கறதுக்கான அவகாசத்தை நாம வந்து தேடிக்கொள்ளணும். சோ ஒரு நிமிஷம் மியூட் ஆல் பண்றேன் நானு. யாரும் அன்மியூட் பண்ணாதீங்க. ஐ எம் நாட் லாக்கிங் த, ஏன்னா நிறைய பேர் ஜாயின் ஆவாங்க. இன்னைக்கு கொஞ்சம் நான் சீக்கிரமாக முடிக்க வேண்டியிருக்கு. ஐ திங்க் பிரேமா மாதாஜி வந்து ஐ தாட் ஆஃப் கிவிங் ஹர் டு ஸ்பீக் சம்திங் ஆன், ஐ திங்க் ஆழ்வார்களை பற்றி ஏதாவது சொல்லுவாங்கன்னு பார்த்தேன் நான். லெட்டஸ் தெரியல அவங்க. ஓகே, பிரேம மாதாஜி வந்தா எனக்கு சொல்லுங்க எல்லாரும். சுந்தரராஜ் லெட்டர் கால் ஆல்சோ ஒரு வாட்டி. ஓகே, நம்ம அதுக்கு முன்னாடி பிரேயர்ஸோட நம்ம இந்த செஷனை பார்க்கலாம். தெரியல. ஓகே மாதாஜி வரலீங்களா? கிளாஸுக்கு வரலீங்களா? ஓகே இன்டர்நேஷனல் இந்து யுனிவர்சிட்டில இந்த அகாடமிக் சேரா போட்டிருக்கான். ஓகே ஓகே. சோ அதுல வந்து டோட்டலி ஒரு லெக்சரையும் நான் அரேஞ்ச் பண்ண வச்சிட்டு இருந்தேன். ஓகே, நாளையில இருந்து வருவேன். ஓகே ஓகே. நாளைக்கு இருக்க மாட்டேன் மாதாஜி. நாளையில இருந்து நான் 1 வீக் இருக்க மாட்டேன். ஆக்சுவலி இன்னைக்கு நான் கொஞ்சம் ஷார்ட்டா முடிக்கணும். 6:30க்கு முடிக்கலான்னு இருக்கேன். நீங்க 6:30க்கு மேல ஜாயின் ஆனாக்கா எதனா ஆழ்வாரை பத்தி சொல்லிட்டு நீங்க வேணா செஷன் க்ளோஸ் பண்ற மாதிரி இருந்தா, இஃப் யூ ஆர் வில்லிங். 6:30, அதாவது இந்த இந்தியன் டைம். ஓகே 6:30 னா இன்னும் ஒரு அரை மணி நேரம் கழிச்சா? கரெக்ட், அரை மணி நேரம் கழிச்சு. 6 னா 6, ஆமா இன்னும் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு. ஆமா, ஃப்ரீ ஆயிடுவேன் நான் சொல்றேன். ஓகே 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 ஓகே. தேங்க்யூ மாதாஜி, தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, நாம இப்போ வந்து வில் டூ த பிரேயர்ஸ் அண்ட்
start the session. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Narayanam Namaskrutyam Naram Chaiva Narottamam Devim Saraswati Vyasam Tato Jayam Udirayet Srinvata Svakata Krishna Punya Shravana Kirtanam Hridayantastyo Abdhranihi Vidunhoti Shuhrudam Shatam Nastya Preshva Abdareshu Nityam Bhagavata Sevaya Bhagatya Uttama Sloke Bhakti Bhavadi Naistiki. Om Ajnana Timirandasya Jnananjanaya Shalakaya Chakshurunmilitam Yena Tasmai Shri Gurave Namaha. Shri Chaitanya Manobishtam Stapitam Yena Bhutale Swayam Rupa Gadamahyam Tada Swapadandikam. He Krishna Karuna Sindhu Dina Bandho Jagatpate Gopesha Gopika Kanta Radha Kanta Namastute Tapta Kanchana Gaurangi Radhe Vrindavaneshwari Rishabhana Shute Devi Pranamami Hari Priye Vanchakalpadarubhyasya Kripa Sindhubhya eva cha Patitanam Pavanebhyo Vaishnavebhyo Namo Namaha. Jaya Shri Krishna Chaitanya Prabhu Nityananda Shri Advaita Gadadhara Shivasadi Gaura Bhakta Vrinda. Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare. எல்லாருக்கும் வணக்கங்கள், வந்தனங்கள். ஸோ நாம் இப்போ வந்து ஐ திங்க் கலாவதி மாதாஜி நீங்கள் கொஞ்சம் மியூட் பண்ணிக்கோங்க எப்போவுமே. ஸோ தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ. ஸோ இப்போ வந்து புஷ்பா மாதாஜி இருக்கீங்களா? ஓகே. நாம் 20வது ஸ்லோகம் மியூட் பண்ணிக்கோங்கன்னு சொன்னேன். ஓகே, அவங்க அன்மியூட்டே பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எஸ். అన్యోన్యం ఆసీత్ సంజల్ప. ఇది మ్యూట్ చేస్తేనే అన్మ్యూట్ అవుతుంది పాప. ఉత్తమ శ్లోక సేదసాం గౌరవేంద్ర పురస్త్రీనాం సర్వశ్రుతి మనోహరః. ఎస్, వాసింగ మాతాజీ. హరే కృష్ణ మాతాజీ. హరే కృష్ణ మాతాజీ. అన్యోన్యం ఆసీత్ సంకల్ప ఉత్తమ శ్లోక సేదసాం கௌரவேந்திர புரஸ்திரீனாம் சர்வஸ்ருதி மனோகரக. அந்யோன்யம் அவரவர்களுக்கு இடையில் ஆசித் இருந்தது, சங்கல்ப பேச்சு, உத்தம ஸ்லோக உத்தமமான ஸ்லோகங்களால் போற்றப்படும் பகவான், சேதசா அவ்வாறு ஆழ்ந்துவிட்ட இதயங்களை கொண்டவர்களின் கௌரவ இந்திர குருக்களின் அரசர், புற தலைநகரம், ஸ்ரீநாம் எல்லா பெண்களும், சர்வ எல்லா ஸ்ருதி வேதங்கள், மனகர மனதை கவரும். மொழிபெயர்ப்பு. ஹஸ்னாபுரத்தில் உள்ள எல்லா வீடுகளின் கூரைகளிலும் நின்றிருந்த பெண்கள் உத்தமமான ஸ்லோகங்களினால் பாடப்படுவோரான பகவானின் திவ்யமான குணங்களை பற்றிய சிந்தனையில் ஆழ்ந்து அவரை பற்றி பேச ஆரம்பித்தனர். இப்பேச்சு வேத மந்திரங்களை விட கவர்ச்சி மிக்கதாக இருந்தது. பொருளுரை. அனைத்து வேத இலக்கியங்களிலும் லட்சியமாக இருப்பவர் புருஷோத்தமராகிய ஸ்ரீ கிருஷ்ணரே என்று பகவத்கீதையில் கூறப்பட்டுள்ளது. உண்மையில் வேதங்கள், ராமாயணம் மற்றும் மகாபாரதம் போன்ற இலக்கியங்களில் பகவானின் பெருமைகள் விவரமாக விளக்கப்பட்டுள்ளன. மேலும் பாகவதத்தில் அவை பரமபுருஷரை சுட்டி காட்டும் வகையில் குறிப்பிடப்பட்டு உள்ளன. ஆகவே வீடுகளின் கூரைகளில் நின்றிருந்த பெண்கள் பகவானை பற்றி பேசிக் கொண்டிருக்கும் பொழுது அவர்களின் பேச்சு வேத மந்திரங்களை விட அதிக இன்பமூட்டுவதாக இருந்தது. பகவானை புகழ்ந்து பாடப்படும் எதுவும் சுருதி மந்திரமாகும். நரோத்தம தாகூரின் பாடல்கள் உள்ளன. கௌடிய சம்பிரதாயத்தில் உள்ள ஆச்சாரியர்களில் ஒருவரான அவரால் இயற்றப்பட்ட பாடல்கள் பெரிய வங்காள மொழி பாடல்களாகும். ஆனால் அதே சம்பிரதாயத்தில் மற்றொரு கற்றறிந்த ஆச்சாரியரான விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகூரர் நரோத்தமதாஸ் தாகூரரின் பாடல்களை
வேத மந்திரங்களுக்கு ஒப்பானவை என்று ஊர்ஜிதப்படுத்தி உள்ளார். பாடப்பட்ட விஷயம்தான் இதற்கு காரணம். மொழி முக்கியமல்ல, ஆனால் விஷயம் முக்கியமாகும். பகவானை பற்றிய சிந்தனையில் ஆழ்ந்துவிட்ட பெண்கள் அனைவரும் பகவானின் கருணையால் வேத ஞானத்தை அடைய பெற்றனர். எனவே அத்தகைய பெண்கள் சமஸ்கிருத பண்டிதர்களாக இருந்திருக்க மாட்டார்கள் என்றாலும் அவர்களது பேச்சு வேத மந்திரங்களை விட கவர்ச்சி மிக்கதாக இருந்தது. உபனிஷதங்களில் உள்ள வேத மந்திரங்கள் சில சமயங்களில் பரமபுருஷரை மறைமுகமாக குறிப்பிடுகின்றன. ஆனால் அப்பெண்களின் பேச்சுக்கள் பரமபுருஷரை பற்றி நேரடியாக பேசப்பட்டவை என்பதால் அவை இதயத்திற்கு அதிக இன்பம் அளிப்பவையாக இருந்தன. கற்றறிந்த பிராமணர்களின் ஆசைகளை விட பெண்களின் பேச்சு அதிக மதிப்புள்ளதாக காணப்பட்டது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஏன் அதிக மதிப்புள்ளதாக காணப்பட்டது என்றால், அங்கே ரியலைசேஷன், அதாவது உணர்ந்து பேசப்படுவது. உணர்ந்து பேசப்படுவது பாத்தீங்கன்னாக்கா எப்பொழுதுமே நமக்கு அதுல ஒரு டேஸ்ட் கண்டிப்பா இருக்கும் இல்லையா? நாம கூட ரியலைஸ் பண்ணும்பொழுது பாத்தீங்கன்னா நிறைய பேர் அவங்களுடைய ரியலைசேஷன்ல இது உணர்ந்திருப்பீங்க. யூ வில் ஃபீல் மோர் ஸ்வீட்னஸ் இன் தட் when you experience a realization. பகவானை பற்றி நாம உணரக்கூடிய அந்த பக்குவ நிலைக்கு நாம படிப்படியாக முன்னேறி செல்லும் பொழுது அப்பொழுது நாம பேசக்கூடிய வார்த்தைகள்ல பாத்தீங்கன்னாக்கா உண்மை இருக்கும். அந்த உண்மையில பாத்தீங்கன்னாக்கா எக்ஸ்பீரியன்ஸ், அந்த எக்ஸ்பீரியன்ஸை நம்ம சொல்லுவோம். அதுல ஆழ்ந்த பக்தியும் கலந்திருக்கும். அது வெறுமனே இருக்கக்கூடிய அந்த வேத மந்திர உச்சாரணம் கேட்பதற்கு கூட நமக்கு ஈர்ப்பு உண்டு. இங்க கவர்ச்சி மிக்கதாக இருந்ததுன்னு சொல்றது பாத்தீங்கன்னாக்கா இட் இஸ் நாட் த மெட்டீரியலிஸ்டிக் பாத்தீங்கன்னாக்கா ஈர்ப்பு கிடையாது. இட் இஸ் அ டிவைன், அதாவது பாத்தீங்கன்னா டிவினிட்டி. அதுல ஆன்மீகத்து சம்பந்தப்பட்ட அந்த ஈர்ப்பு இருந்தது. அதுதான் பாத்தீங்கன்னாக்கா வேத மந்திரங்களை கேட்பதை விட இந்த மாதிரி பகவானை பற்றி அவர்கள் மனசில் என்ன புரிஞ்சின்றாங்க, என்ன எக்ஸ்பீரியன்ஸ் ஆனாங்க, அதை வச்சு அவர்கள் பேசக்கூடிய அந்த வார்த்தைகள் தட் ஆல்வேஸ் ரிஃப்ளெக்ட்ஸ் த ரியலைசேஷன். ஒருவருடைய ரியலைசேஷனை பத்தி சொல்லும் பொழுது அவர்களுடைய ஆழ் மனசில் இருந்து அவர்களுடைய பேச்சு என்பது பாத்தீங்கன்னாக்கா வெளிப்படும். அது அந்த சுபாவத்திலே நம்ம பேசும்போதே அவங்க பேசும்போது அது உண்மை என்று நாம உணரக்கூடிய அந்த பக்குவ நிலைக்கு நாமளே சென்று விடுவோம். ஒருத்தருடைய எக்ஸ்பீரியன்ஸ் சொல்ல சொல்ல நாமளும் மாற்றத்திற்கு எப்பொழுதுமே நம்மளை எடுத்துட்டு போவோம் இல்லையா? இதுதான் மனித இயல்பு கூட. அது நன்மையான விஷயமா இருந்தாலும் சரி, இல்லை பௌதீகத்தில் இருக்கக்கூடிய ஈர்ப்பாக இருந்தாலும் சரி, நாம ஈர்க்கப்பட்டு விடுகின்றோம். அதனால நம்மளுடைய ஈர்ப்பு சக்தியை எப்பொழுதுமே ஆன்மீக சம்பந்தத்துல நம்மள எடுத்துட்டு போகணும். அதுதான் நமக்கு பாத்தீங்கன்னாக்கா நமக்குன்னு விதித்திருக்கக்கூடிய ஒரு மார்க்கம் என்பதை நாம உணரக்கூடிய ஒரு அந்த எக்ஸ்பீரியன்ஸை நமக்கு கொடுக்கும். அந்யோன்யம் ஆசித் சஞ்சல்ப உத்தம ஸ்லோக சேதசாம் கௌவேந்திர ஸ்ரீநாம் சர்வஸ்ருதி மனோகரக. அதாவது பாத்தீங்கன்னாக்கா அஸ்தினாபுரத்தில் உள்ள எல்லா வீடுகளின் கூரைகளிலும், அதாவது அந்த மாட மாளிகை, அதாவது இந்த பேலஸ் இருக்கக்கூடிய அந்த அஸ்தினாபுரம் அந்த அரண்மனையில் இருக்கக்கூடிய அந்த வீதியில பாத்தீங்கன்னா மாட வீதியில பாத்தீங்கன்னாக்கா வீடுகள் எல்லாமே பாத்தீங்கன்னா அடுக்குமாடி வீடுகளாக இருக்கின்றது. அங்கே அந்த மாடங்களில் நின்று கொண்டிருந்த ஸ்திரீகள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா உத்தமமான ஸ்லோகங்களால் பாடப்படுபவரான, அதாவது பகவானை பாத்தீங்கன்னாக்கா ரிஷி முனிகள் அதே மாதிரி புரோகிதர்கள் பிராமணர்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா வேத மந்திர உச்சாடனங்கள் அதாவது ஓதுகின்றார்கள். அதனுடைய அர்த்தம் என்னன்னாக்கா பகவானுக்கு பாத்தீங்கன்னாக்கா ஆசிகளை வழங்கக்கூடியதாக இருக்கின்றது. அப்படிப்பட்ட திவ்யமான அந்த வேத மந்திரங்களை விட பாத்தீங்கன்னாக்கா பகவானின் திவ்யமான குணங்களை பற்றி, அவருடைய லீலைகளை பற்றி இந்த அதாவது ஸ்திரீகள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா தங்களுடைய சிந்தனையில் அவர்கள் ஆழ்ந்து அவரை பற்றி பேச ஆரம்பிக்கிறார்கள். அது எல்லாமே அங்கு கேட்கும் பொழுது அந்த பேச்சு வேத மந்திரங்களை விட பாத்தீங்கன்னாக்கா ஈர்க்கக்கூடியதாக இருந்தது என்று இங்கே அற்புதமாக இந்த ஸ்லோகத்துல விளக்கப்பட்டிருக்கிறது. அனைத்து வேத இலக்கியங்களிலுமே பாத்தீங்கன்னாக்கா லட்சியமாக, அதாவது இலக்கு இருப்பவர் புருஷர்களே உத்தமமாகிய ஸ்ரீ கிருஷ்ண பகவான் என்பதை பகவத்கீதையில் நம்ம புருஷோத்தம யோகத்திலே ரொம்ப அழகா படிச்சிருக்கோம். நம்ம அதாவது லாஸ்ட் ஸ்லோகங்கள்ல பாத்தீங்கன்னாக்கா அது இருக்கிறதே 20 ஸ்லோகாஸ் தான் அந்த புருஷோத்தம யோகம். அதுல 15, 16வது ஸ்லோகங்கள்ல எல்லாம் நம்ம கேட்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா
அவர் எதற்காக அந்த வேதங்களால் வந்து புருஷோத்தமராக கொண்டாடப்படுகிறார் என்பதை, வேதத்தை வந்து கொடுத்தவரே அவர்தான், தொகுத்தவரே அவர்தான். அதை வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம அதாவது ஹையஸ்ட் ஜீவாத்மா இருக்கக்கூடிய பிரம்மதேவருக்கு முதலில் வழங்கியதும் அவர்தான். சோ வேதங்களால் அறியப்பட வேண்டியவரும் அவர்தான். சோ இது எல்லாமே நாம வந்து அந்த புருஷோத்தம யோகத்துல வந்து படிச்சுட்டு இருக்கோம். உண்மையில் வேதங்கள், ராமாயணம் மற்றும் மகாபாரதம் போன்ற இலக்கியங்களில் பகவானின் பெருமைகள் பாத்தீங்கன்னாக்கா விவரமாக விளக்கப்பட்டுள்ளன. மேலும் பாகவதத்தில் அவரை பரமபுருஷரை சுட்டிக்காட்டும் வகையில் குறிப்பிட்டுள்ளன. ஆகவே வீடுகளின் கூரைகளில் நின்றிருந்து பெண்கள் பாத்தீங்கன்னாக்கா பகவானை பற்றி பேசிக் கொண்டிருக்கும் பொழுது அவர்களின் பேச்சு வேத மந்திரங்களை விட அதிக இன்பம் ஊட்டுவதமாக இருந்தது. ஏனென்றால் அதுல ரியலைசேஷன். சோ எப்பொழுதுமே நம்ம உணர்ந்து பேசுறதை விட வெறுமனே நாக்கால நம்ம வந்து பாத்தீங்கன்னா எந்தவித அட்டாச்மெண்ட் இல்லாம பேசக்கூடிய அந்த பேச்சுக்கும் அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா உணர்ந்து சொல்வதற்கும் பாத்தீங்கன்னாக்கா ரொம்பவுமே வித்தியாசமா இருக்கும். நிறைய பேர் பாத்தீங்கன்னாக்கா ஸ்வீட்டா பேசணும்னு நினைச்சிட்டு அதுல வந்து செயற்கையாக பேசக்கூடிய தன்மைகளை, அதாவது உள்ளுக்குள்ள வந்து நம்மள திட்டிண்டு தான் இருப்பாங்க, உள்ளுக்குள்ள பின்னாடி பக்கம் நம்மளை பத்தி பாத்தீங்கன்னாக்கா அவதூறுகள் சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். ஆனால் அவர்கள் நம்ம கிட்ட வந்து பேசும்பொழுது பாத்தீங்கன்னாக்கா லோகத்திலே நாம தான் நல்லா, உங்களை மாதிரி நல்லவங்க யாரும் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு இடையிலே பாத்தீங்கன்னாக்கா இந்த மாதிரியான ரியலைசேஷன்ஸ் எல்லாம் வரணும்னாக்கா பக்தி ஒன்று செய்தால் மட்டுமே நம்மளால இந்த ரியலைசேஷனை வந்து நம்மளால உணர முடியும். எதையுமே உணர்ந்து சொல்லக்கூடிய அந்த பக்குவம், அந்த வார்த்தைக்கு எப்பொழுதுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா மோர் வேல்யூ. சோ அந்த வகையில பாத்தீங்கன்னாக்கா அந்த மாடங்களில் நின்று கொண்டிருந்த ஸ்திரீகளுடைய வார்த்தைகள் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதிகமாக வந்து ஈர்க்கத்தன்மையாக இருந்தது என்று இந்த ஸ்லோகத்தின் வாயிலாக சொல்லப்படுகின்றது. சோ நரோத்தம் அதை பாத்தீங்கன்னாக்கா பாடல்களாகவே பாத்தீங்கன்னாக்கா இயற்றி இருக்கிறார்கள் கௌடிய சம்பிரதாயத்தில் உள்ள ஆச்சாரியார்கள். நரோத்தம தாஸ் தாகூர் பாடல்கள் இருக்கின்றது. அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா வங்காள மொழியில தான் இருக்கு. வங்காள மொழியில நிறையவே வைஷ்ணவ சாங்ஸ் இருக்கு. சோ நிறைய பேர் பாடுவாங்க. ஆனால் நமக்கு மொழி தெரியாது, ஆனா அதனுடைய என்ன சொல்ல வராங்கன்றதை மட்டும் நம்மளால புரிந்து கொள்ள முடியும். ஆனா அதுக்கு மீனிங்கும் கொடுத்துருக்காங்க. ஆனால் அதே சம்பிரதாயத்தின் மற்றொரு கற்றறிந்த ஆச்சாரியாரான விஸ்வநாத தாக்கூர் கூட பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து நரோத்தம தாஸ் தாகூர் பாடல்களை வேத மந்திரங்களுக்கு ஒப்பானவை என்று ஊர்ஜிதப்படுத்தியிருக்கின்றார். சோ பாடப்பட்ட விஷயம்தான் இதற்கு காரணம். சோ இதுல என்ன சொல்ல வரார் என்பதுதான் முக்கியம், எந்த மொழி என்பது முக்கியம் கிடையாது. சோ பகவானை பற்றிய சிந்தனையில் ஆழ்ந்துவிட்ட பெண்கள் அனைவருமே பகவானின் கருணையால் வேத ஞானத்தை அடைய பெற்றனர். எனவே அத்தகைய பெண்கள் சமஸ்கிருத பண்டிதர்களாக இருந்திருக்க வேண்டிய, நமக்கெல்லாம் கூட பாத்தீங்கன்னா we are all not that much good in சமஸ்கிருதம் இல்லையா? நம்மளுக்கு எல்லாருமே வந்து வாசிக்கும் பொழுதே சில தவறுகள் நம்ம செய்யதான் செய்யறோம். சோ இருந்தாலுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா நாம வந்து செய்யக்கூடிய இந்த வாசிக்கக்கூடிய அந்த சமயத்துல மனசை நம்ம எவ்வளவு தூரம் அதுல லயித்து வாசிக்கின்றோம் என்பதுதான் மிகவும் முக்கியமான ஒன்று. அதே மாதிரிதான் அந்த பெண்களும் பேசக்கூடிய பேச்சுக்கள்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஞானம் என்பது, அதாவது சமஸ்கிருத ஞானம் என்பது இருந்திருக்கான்றது நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் அதாவது அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானை பற்றி சொல்லக்கூடிய அந்த விஷயங்கள்ல வந்து தெரிய வருது. உபனிஷத்கள்ல உள்ள வேத மந்திரங்கள் சில சமயங்களில் பரமபுருஷரை மறைமுகமாகவும் நேரடியாகவும் பாத்தீங்கன்னாக்கா எல்லாமே உண்டு. சோ இன்டைரக்டா வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய குவாலிட்டிஸ் எல்லாமே சொல்லி வேத மந்திரங்கள் இருக்கும். சிலதெல்லாம் டைரக்டாவே வந்து வர்ணிக்கக்கூடியதாக இருக்கும். ஆனா அங்கே பெண்கள் பேசிய பேச்சுக்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா நேரடியாக தான் இருந்தது. அவை இதயத்திற்கு பாத்தீங்கன்னாக்கா இன்பம் அளிப்பையா, அது கேட்பவருக்கு, சிரவணம் செய்பவர்களுக்கு அது இன்னும், அதாவது சொல்றவங்களை விட கேட்பவங்களுக்கு ரொம்பவுமே வந்து தேன் அமுதம் போன்று பாய்கின்றது. சோ இது எல்லாமே வந்து இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் நம்ம கேட்கணும், வாசிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், நாமளே நம்மளை வந்து மறந்துடுவிடும். சோ கற்றறிந்த பிராமணர்களின் ஆசிகளை விட, ஏனென்றால் அவர்கள் செய்யக்கூடிய அந்த வேத உச்சாடனங்கள் எல்லாமே பகவானுக்கு வந்து ஆசிகள் வழங்குவதாக, அதற்காக செய்யப்பட்டவைதான். அதைவிட பாத்தீங்கன்னாக்கா பெண்களின் பேச்சு அதிக மதிப்புள்ளதாக காணப்பட்டதாக பிரபுபாதர் இந்த ஸ்லோகத்துல வந்து அழகாக விளக்கியிருக்கிறார். பாகவதமே பாத்தீங்கன்னாக்கா அவ்வளவு அற்புதமாக எழுதியிருக்காரு பிரபுபாதர் ஆக்சுவலி. சோ எல்லாமே ஒரு ரியலைசேஷன் தான் இங்க. எஸ் பிரேம மாதாஜி அன்மியூட் பண்ணி நெக்ஸ்ட் ஸ்லோகம் வாசிக்கணும். சவை கிலாயாம் புருஷः புராதானோ யா ஏக ஆசித் அவிசேஷ ஆத்மனிஹி
அக்ரே குணேப்யயோ ஜகத் ஆத்மனீஸ்வரேஹ நிமீலித்தாத்மன் நிஷி சப்த சுப்த சத்திஷு. எஸ், வாசிங்க மாதேஷ். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சவை கிளாயம் புருஷ புராதனோ ஏக ஆசித் அவிசேஷ ஆத்மனி அக்ரே குணோபியோ ஜகத் ஆத்மனீஸ்வரே நிமீலிதாத்மன் நிசி சுப்த சக்திஷு. ச அவர் கிருஷ்ணர். வை நான் ஞாபகம் வைத்திருப்பதை போல் கில உறுதியாக அயம் இந்த புருஷ பரமபுருஷர் புராதன ஆதியான யார் ஏக ஒருவர் மட்டுமே அசீத் இருந்தார் அவிசேஷ பௌதீக தோற்றம் இல்லாத ஆத்மனி அவர் அக்ரே சிருஷ்டிக்கு முன் குணேபிய இயற்கை குணங்களின் ஜெகத் ஆத்மனி பரமாத்மாவில் ஈஸ்வரே பரமபுருஷரில் நிமீலித ஐக்கியமாகிவிட்ட ஆத்மன் ஜீவராசி நிசி சுப்த இரவில் இயக்கமற்ற சக்திஷு சக்திகளின் மொழிபெயர்ப்பு. அவர்கள் கூறினர், நம் சிந்தனையில் தெளிவாக உள்ள அந்த மூல முழுமுதற் கடவுள் இதோ இருக்கிறார். ஜட இயற்கை குணங்கள் தோன்றுவதற்கு முன் அவர் மட்டுமே இருந்தார். மேலும் அவர் பரம புருஷர் என்பதால் எல்லா ஜீவராசிகளும் சக்தி முடக்கப்பட்டு இரவில் உறங்குவதைப் போல் அவருக்குள் ஐக்கியமாகி விடுகின்றன. பொருளுரை. இருவகையான பிரபஞ்ச அழிவுகள் உள்ளன. ஒவ்வொரு 432 கோடி சூரிய ஆண்டுகளின் முடிவிலும் ஒரு குறிப்பிட்ட பிரபஞ்சத்தின் அதிபதியான பிரம்மா உறங்கச் செல்லும் பொழுது ஓர் அழிவு நிகழ்ந்தது. பிரம்மாவின் 100 ஆண்டுகளுக்கு 864 லட்சம் பரவாயில்ல நீங்க அதை அப்படியே விட்டுருங்க. சூரிய ஆண்டுகள். சரி, சூரிய ஆண்டுகள் பிறகு பிரபஞ்சத்தின் முழு அழிவு நிகழ்கிறது. இவ்விரு அழிவு காலங்களிலும் மகத் தத்துவம் எனப்படும் பௌதிக சக்தி மற்றும் ஜீவ தத்துவம் எனப்படும் நடுத்தர சக்தி ஆகிய இரண்டும் பரம புருஷருக்குள் ஒருங்கி விடுகின்றன. மற்றொரு ஜட உலக சிருஷ்டி வெளிப்படும் வரை பகவானின் உடலுக்குள் ஒடுங்கிய ஜீவராசிகள் உறக்கத்தில் ஆழ்ந்து கிடக்கின்றன. இதுவே படைத்தல், காத்தல் மற்றும் அழித்தல் ஆகியவற்றின் செயல்முறையாகும். பகவானால் முடக்கி விடப்படும் 3 ஜட இயற்கை குணங்களின் சேர்க்கையால் ஜட சிருஷ்டி உருவாகிறது. எனவேதான் ஜட இயற்கை குணங்கள் முடக்கி விடப்படுவதற்கு முன்பே பகவான் இருந்தார் என்று இங்கு கூறப்படுகிறது. படைப்பிற்கு முன் பரம புருஷரான விஷ்ணு மட்டுமே இருந்தார். பிரம்மாவோ சிவனோ அல்லது மற்ற தேவர்களோ இருக்கவில்லை என்று கருதி ஸ்ருதி மந்திரம் கூறுகிறது. விஷ்ணு என்றால் காரணக்கடலில் பள்ளி கொண்டிருக்கும் மகாவிஷ்ணுவாராம். அவர் சுவாசத்தால் தான் எல்லா பிரபஞ்சங்களும் விதைகளாக உற்பத்தி செய்யப்படுகின்றன. பிறகு அவை எண்ணிலடங்காத கிரகங்களை கொண்ட பிரம்மாண்ட ரூபங்களாக படிப்படியாக வளர்கின்றன. ஒரு ஆலமரத்தின் விதைகள் எண்ணற்ற ஆலமரங்களாக வளர்வதைப் போலவே பிரபஞ்ச விதைகள் பிரம்மாண்ட ரூபங்களாக வடிவெடுக்கின்றன. இந்த மகாவிஷ்ணு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் ஓர் அம்சமாவார். அவர் பிரம்ம சம்ஹிதையில் பின்வருமாறு குறிப்பிடப்படுகிறார். மகாவிஷ்ணு பகவானின் ஓர் அம்சமாவார். அவரது திவ்யமான உடலின் மயிர் கண்களில் இருந்து பிரபஞ்சங்கள் உற்பத்தியான பிறகு அவர் மூச்சை வெளிவிடும் கால அளவிற்கு மட்டுமே பிரபஞ்ச தலைவர்களான பிரம்மாக்கள் அனைவரும் உயிர் வாழ்கின்றனர். அந்த கோவிந்தனை ஆதி புருஷரை நான் வணங்குகிறேன். பிரம்ம சம்ஹிதை 5.58. இவ்வாறாக கோவிந்தன் அல்லது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே மகாவிஷ்ணுவிற்கும் காரணமாவார். இவ்வேத உண்மைகளை பற்றி பேசிய பெண்கள் இதை வேத வல்லுநர்களிடமிருந்து கேட்டிருக்க வேண்டும். தெய்வீக விஷயத்தை பற்றி உறுதியாக அறிவதற்கு ஒரே வழி வேத வல்லுநர்களிடமிருந்து கேட்டறிவதாகும். வேறு வழியில்லை. பிரம்மாவின் 100 ஆண்டுகள் முடிவுறும் பொழுது ஜீவராசிகள் தானாகவே மகாவிஷ்ணுக்குள் உடலுக்குள் ஐக்கியமாகி விடுகின்றன. ஆனால் தனிப்பட்ட ஜீவராசி அவனுடைய சொரூபத்தை இழந்து விடுகிறான் என்பதை அது குறிப்பதாகாது. அச்சொரூபம் இருக்கவே செய்கிறது. பகவானின் உயர்ந்த விருப்பத்தினால் மற்றொரு சிருஷ்டி உருவான உடனேயே முடங்கிய நிலையில் உறங்கி கிடக்கும் எல்லா ஜீவராசிகளும் மீண்டும் வெளிப்படுத்தப்படுகின்றன. இவ்வாறாக கடந்த கால வாழ்வை தொடரும் வகையில் அவர்கள் செயற்பட துவங்குகின்றனர். இது சுப்தோதித நியாயம் என்று அழைக்கப்படுகிறது. அதாவது உறக்கத்திலிருந்து விழித்தெழுந்து ஒருவன் கடமையில் மீண்டும் ஈடுபடுகிறான் என்பது இதன் பொருளாகும். இரவில் உறங்கிக் கொண்டிருக்கும்
கொண்டு இருப்பவன் தான் யார், தனது கடமை என்ன, விழிப்பு நிலையில் உள்ள விஷயங்கள் ஆகியவற்றையுடன் தன்னையும் மறந்து விடுகிறான். ஆனால் உறங்கி எழுந்ததும் அவன் நிறைவேற்ற வேண்டிய கடமைகள் உடனே ஞாபகத்திற்கு வருகின்றன. இவ்வாறாக அவன் தனது கடமைகளில் மீண்டும் தன்னை ஈடுபடுத்திக் கொள்கிறான். ஜீவராசிகளும் கூட பிரளய காலத்தில் மகாவிஷ்ணுவின் உடலுக்குள் ஒடுங்கி விடுகின்றனர். ஆனால் மற்றொரு சிருஷ்டி உண்டான உடனேயே அவர்கள் விழித்தெழுந்து முடிக்காமல் விட்டிருந்த வேலையை தொடர்கின்றனர். இது பகவத்கீதையிலும் 8, 18, 20 உறுதி செய்யப்பட்டுள்ளது. படைப்பு சக்தி இயக்கப்படுவதற்கு முன்பே பகவான் இருந்தார். பகவான் பௌதீக சக்தியிலிருந்து உற்பத்தியானவர் அல்ல. அவரது உடல் முற்றிலும் தெய்வீகமானதாகும். அவரது உடலுக்கும் அவருக்கும் வேறுபாடில்லை. படைப்பிற்கு முன் பகவான் அவரது வசிப்பிடத்தில் இருந்தார். இது இரண்டற்ற ஒன்றாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. ஸோ இதுல நம்ம நிறைய விஷயங்கள் ஆல்ரெடி நமக்கே தெரிஞ்ச விஷயங்கள் தான். ஸோ நிறைய வாட்டி நம்ம வந்து சொல்லியிருக்கோம். 4th chapter 8th chapter இது கோலோகா சார்ட்டு. ஸோ அதனுடைய இதுதான் கண்டினியூவேஷன் இதுல நம்ம பார்க்கின்றோம். ஸோ இந்த ஞானத்தை பற்றி எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா அங்க இருக்கக்கூடிய அந்த பெண்கள் பேசுவதிலிருந்து எடுத்துரைக்கப்படுகின்றது. அவர்கள் இதை பற்றியெல்லாம் பேசியதாக அவர்கள் வந்து இங்கே இந்த டீடைல்டு பர்பட்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா கொடுத்திருக்காரு பிரபுபாதர். அப்படின்னா அந்த பெண்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு கற்றறிந்த இந்த வேத சாஸ்திரங்கள் எல்லாம் வேதங்களை அறிந்து அப்படிப்பட்டவர்களிருந்து இந்த விஷயங்களை எல்லாம் கேட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத வந்து ஊர்ஜிதப்படுத்துகிறது என்று பிரபுபாதர் அழகாக விளக்குகிறார். சசைவ கிளாயம் புருஷ புராதனோ யஏக ஆசீத் அவிசேஷ ஆத்மனிஹி அக்ரே குணோபியோ ஜகத் ஆத்மனீஸ்வரே நிமிலிதாத்மன் நிஷி சுப்தஹ சக்திஷு. அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் கூறினார்கள், யாரு? அந்த பெண்கள். நமது சிந்தனையில் தெளிவாக உள்ள அந்த முழுமுதற் கடவுள் இதோ இருக்கிறார் அப்படின்ட்டு பகவானை வந்து காட்டுகிறார்கள். சோ பகவானும் அந்த ரதத்தில் வந்து பாத்தீங்கன்னாக்கா சென்று கொண்டிருக்கிறார் அந்த வீதியில. சோ அதை அவரை சுட்டிக்காட்டி இவ்வாறாக அவர்கள் வந்து பேச தயாராகிறார்கள். அதுக்கப்புறம் ஜட இயற்கை குணங்கள் தோன்றுவதற்கு முன்பே, அதாவது இந்த பௌதீக இயற்கையை படைத்தவரே அவர்தான் இல்லையா? சோ இந்த பௌதீக சிருஷ்டித்தவரே அவர்தான். இந்த பிரகிருத்தியில வந்து 84 லட்சம் உயிர்வாழிகளும் அதோடு பாத்தீங்கன்னாக்கா இந்த பிரகிருத்தியையும் படைத்தவரே அவர்தான். சோ அவரிடமிருந்து பிரிந்து வந்த ஜடசக்திகள் தான் இவை அனைத்தும் என்பது நமக்கு ஆல்ரெடி நம்ம படிச்சுட்டே வரோம் பகவத்கீதையில இல்லையா? சோ அப்படிப்பட்டவர் அவர் வந்து பாத்தீங்கன்னா அனாதி. சோ அதாவது ஆல்ரெடி இங்க கொடுத்துருக்காங்க. சோ ஆத்மனி சிருஷ்டே, அதாவது பாத்தீங்கன்னாக்கா விசேஷ ஐ திங்க் புராதனோ அப்படின்னு கொடுத்திருக்காங்க. புராதனா அப்படிங்கிறது என்ற வார்த்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானை தான் குறிப்பது. சோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா புராதனர் என்றால் ஆதி காலத்தில் இருந்தே இருந்தவர், அனாதி காலத்தில் இருந்தவர் என்று அர்த்தம் ஆக்சுவலி. சோ அவர் மேலும் பரம புருஷர் என்பதால் எல்லா ஜீவராசிகளும் சக்தி முடக்கப்பட்டு இரவில் உறங்குவதை போல அவருக்குள்ளவே ஐக்கியமாகி விடுகின்றன. இது நான் நிறைய இடத்துல நான் சொல்லியிருக்கேன். பிரம்மாவுடைய பகல் வரும்பொழுது படைக்கும் எல்லாம் ஏற்படுகிறது. அவருடைய இரவு வரும்போது எல்லாம் அனாதரமாக பாத்தீங்கன்னாக்கா அழிக்கப்படுகின்றன. அழிக்கப்படுவதென்றால் எல்லாரும் மரணிப்பது கிடையாது. எல்லா உலகங்களும் பகவானுடைய அவர் உள்ளுக்குள்ளே போய் அடங்கி விடுகிறது. சோ எவ்வாறு நாம நைட்ல படுத்துட்டு தூங்கின பிறகு நம்ம வந்து பாத்தீங்கன்னா இட் இஸ் லைக் டெட் பாடி மாதிரி தான் நம்ம இல்லையா? சோ நம்ம எத்தனையோ கடமைகள் பகல்ல காலையில 6 மணி 5 மணியில எழுந்ததுல இருந்து நைட்டு படுக்கிறதுக்கு 10 மணி வரைக்குமே இந்த எண்ண ஓட்டங்கள் எல்லாம் ஓடிண்டே தான் இருக்கும் இல்லையா? நமக்குன்னு கடமைகள் என்னென்ன எல்லாமே நினைச்சு பார்த்துட்டு அதெல்லாம் செஞ்சுட்டே இருப்போம். ஆனா தூங்கின பிறகு நமக்கு கடமைகள் இருக்குது என்பதை நமக்கு ஞாபகம் வருதா? கண்டிப்பாக கிடையாது. கனவு வரும். அந்த கனவுல வந்து நம்ம எதை பார்த்து பயந்தோமோ அது எல்லாமே, எதை நம்ம ஜாஸ்தியா நினைச்சிருந்தோமோ அதுதான் நமக்கு கனவாக வரும். எஸ்பெஷலி ரஜோகுணம் தாம்சிக் நேச்சர் இருப்பவர்களுக்கே பாத்தீங்கன்னாக்கா டெய்லி கனவுகள் வர்றது. அதுலயே அவங்க அதாவது பயத்தினுடைய அதாவது பாத்தீங்கன்னாக்கா வெளிப்பாடுதான் நம்ம வந்து கனவாக நம்ம வந்து காண்கின்றோம் என்று அதையும் நாம வந்து ஐ திங்க் இன் 5th or 6th chapter நம்ம வந்து அதை பத்தி நம்ம படிச்சிருக்கோம். சோ கனவு வந்து பாத்தீங்கன்னா மனசுல வந்து ஸ்திரமான புத்தி உடையவர்களுக்கு கனவு வராது. சோ அதாவது அது கனவு வந்தால் கூட பாத்தீங்கன்னாக்கா நன்மையான கனவாக இருக்கும், இல்லைன்னா எப்பயோ வெரி ரேர்லி அது அவங்களுக்கு கனவாக, அதாவது என்ன நடக்க போகிறது என்ற ஒரு விஷுவல் ஆகவும் சோ அந்த மாதிரிதான் அவர்களுக்கு ஒருமே ஒழிய. சோ நார்மலா ரஜோ அண்ட் தாம்சிக் நேச்சர்ல இருப்பவங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா ஈவன்
சத்துவத்துல இருக்கிறவங்களுக்கு கூட பாத்தீங்கன்னாக்கா கனவுகள் வந்து பாத்தீங்கன்னாக்கா நன்மையான இதெல்லாமே இருக்கும். ஆனா இந்த ரஜோ குணத்துல இருப்பவர்களுக்கு வரக்கூடிய கனவு பாத்தீங்கன்னாக்கா பயங்கரமான கனவுகள் எல்லாம் வரும். சோ அதுலயே அவங்க என்ன அவங்களுடைய பயத்தினுடைய வெளிப்பாடு பகலெல்லாம் அதெல்லாம் நினைச்சிருந்திருப்பாங்க. அதையே தான் நைட்ல வந்து அவங்களுக்கு திரும்பி கனவாக வரும். சோ அதனால வந்து எதை பார்த்து நாம பயப்படுகின்றோமோ அதே நமக்கு கனவுல வந்து அதிகமாக வருவதற்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய உண்டு. சோ இரு வகையான பிரபஞ்ச அழிவுகள் உள்ளன இல்லையா? அதாவது பாத்தீங்கன்னாக்கா அதாவது 4,32,00,000 சூரிய ஆண்டுகள் முடிவில், அதாவது 100 ஆண்டுகள் பிரம்மாவுடையது இல்லையா? சோ அந்த 100 ஆண்டுகள்ல பாத்தீங்கன்னாக்கா அந்த அவர் 100வது ஆண்டு முடியும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா எல்லாம் பகவானுக்குள்ளேயே வந்து சென்று அடங்கி விடுகின்றது, அழிவு வந்து நிகழ்கின்றது. சோ பிரம்மா வந்து உறங்க சென்று விடுகின்றார். அப்பொழுது எல்லாம் வந்து பகவானுக்குள்ளேயே வந்து சென்று அடங்கி விடுகிறது. சோ இந்த பிரபஞ்சத்தின் முழு அழிவு வந்து நிகழ்கிறது. இவ்விரு அழிவு காலங்களிலும் பாத்தீங்கன்னாக்கா மகத்தத்துவம் எனப்படும் பௌதீக சக்தி மற்றும் ஜீவ தத்துவம் எனப்படும் நடுத்தர சக்தி நாம தான் அது. அதாவது பாத்தீங்கன்னாக்கா ததா சக்தியில் இருப்பவர்கள் நாம எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா பரமபுருஷருக்குள் ஒடுங்கி விடுகின்றோம். சோ மற்றொரு ஜட உலகை சிருஷ்டிக்கும் வரை, அதாவது பிரபஞ்சத்தை உருவாக்கும் பொழுது, அந்த படைக்கும் தொழில் ஆரம்பிக்கும் பொழுது பகவானின் உடலுக்குள் ஒடுங்கிய ஜீவராசிகள் உறக்கத்திலிருந்து ஆழ்ந்து கிடக்கின்றன இல்லையா? அது அது இதுவே படைத்தல், காத்தல் மற்றும் அழித்தல் ஆகியவற்றின் செயல்முறையாகும். நாம வந்து எல்லாம் அழிவுறுகின்றது என்றால் அவருக்குள்ளேயே சென்று அடங்கி விடுகின்றோம். நாம அழிவது கிடையாது. ஆனால் என்னன்னாக்கா நான் நித்திரையில், அதாவது பாத்தீங்கன்னா நீண்ட நாட்களான இருக்கக்கூடிய அந்த தூக்கத்துல நம்ம வந்து இருப்போம். ஒன்ஸ் பகவானுடைய, அதாவது பிரம்மருடைய பகல் வரும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா, அதாவது அவர் வந்து அதாவது பிறப்பெடுக்க வேண்டிய அந்த தருணம் வரும்பொழுது, சோ கார்ணோதயாட்சி விஷ்ணுனுடைய அவருடைய நாளங்களில் இருந்து பாத்தீங்கன்னாக்கா அண்டங்கள் வந்து படைக்கப்படுகின்றன. கர்ப்போதயாட்சி விஷ்ணு அந்த அண்டத்துக்குள்ளே சென்று அவருடைய நாபியில் இந்த கமலத்திலிருந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த 14 லோகங்கள் அந்த தண்டுல இருக்கு. சோ அது எல்லாமே வெளிப்படுகின்றன. சோ அழிவிடும் போது எல்லாம் அவருக்குள்ளேயே சென்று அந்த நாபியில் உள்ளேயே போயிட்டு எல்லாமே அடங்கி விடுகின்றது. சோ பகவானால் முடக்கி விடப்படும் 3 ஜட குணங்களின் சேர்க்கையால் ஜட சிருஷ்டி வந்து உருவாகின்றன. சோ அந்த 3 குணங்களால் இந்த சிருஷ்டியும் படைக்கப்படுகின்றது. எனவே தான் ஜட இயற்கை குணங்கள் முடங்கி விடுவதற்கு முன்பே பகவான் இருந்தார் என்பது இங்கு கூறப்படுகிறது. ஏனென்றால் படைப்பவரே அவர்தான். சோ அப்படி இருக்கும் பொழுது அவர் அந்த ஜட இயற்கையில சம்பந்தப்பட்டவர் என்று நாம வந்து என்னைக்குமே வந்து தவறாக கருதக்கூடாது. பிரம்மாவோ சிவனோ மற்ற எல்லா தேவர்களும் இருக்கவில்லை என்று சுதி மந்திரம் கூறுகின்றது. ஆக்சுவலி சோ முழுமுதற் புருஷரான விஷ்ணு மட்டுமே இருந்தார் என்று. விஷ்ணு என்றால் காரண கடலில், அதாவது பாத்தீங்கன்னா அதாவது கேஷுவல் ஓஷன்ல தான் படுத்துட்டு இருப்பார் அப்படிங்கறத வந்து படுத்துனா வந்து அவருடைய கிரியேஷன் எல்லாம் நடக்கிறதுன்றது நம்ம பார்த்திருக்கோம் அந்த கோலோகா சாட்ல. சோ அவரது சுவாசத்தினால்தான் எல்லா பிரபஞ்சங்களும் விதைகளாக உற்பத்தி செய்யப்படுகின்றன. சோ அந்த விதையை வைச்சுதான் வந்து பாத்தீங்கன்னா ஹி இம்பிரக்னேட்ஸ் எல்லா ஜீவராசிகளுமே இங்க வந்து படைக்கப்படுகிறார்கள். சோ பிறகு அவை எண்ணிலடங்காத கிரகங்களை கொண்ட பிரம்மாண்ட ரூபங்களாக படைப்படியாக வளர்கின்றன. ஒரு ஆலமரத்தினுடைய விதை வந்து இன்னொரு ஆலமரத்தை அதாவது வளர்வதற்கு, அதாவது விதை அது கிரியேட் பண்றதுக்கு எவ்வாறு உதவுகின்றதோ அதே மாதிரிதான் பிரபஞ்ச விதைகள் பாத்தீங்கன்னாக்கா இந்த பிரம்மாண்ட ரூபங்களாக வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த காஸ்மிக் மேனிஃபெஸ்டேஷன் இல்லையா, இந்த பிரகிருதி அவ்வாறு வந்து வடிவெடுக்கின்றன. இந்த மகாவிஷ்ணு பாத்தீங்கன்னாக்கா பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் ஓர் அம்சம் ஆவார். சோ நம்ம கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா மேல் உலகங்கள்ல இருந்து நம்ம அதை கோலோகா சாட்ல இருந்து நம்ம பார்த்திருக்கோம். அதாவது பகவானுடைய கோலோகா விருந்தாவனா, வைகுண்டம், சோ அங்க இருக்கக்கூடிய நாராயணனுடைய அதாவது விரிவங்கங்கள் எல்லாத்தையுமே நம்ம படிச்சிருக்கோம். அதே வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த கேஷுவல் ஓஷன்ல வந்த பிறகு மகத்தத்துவமும் பாத்தீங்கன்னாக்கா அதுல ஒரு பார்ட், சிறு பகுதி தான் ஆக்சுவலி. அதாவது முழுதுமா இருக்கக்கூடிய அந்த கேஷுவல் ஓஷன்லயே பாத்தீங்கன்னாக்கா பகவான் படுத்திருக்கார். அவர் அந்த பிரபஞ்சங்களை படைக்கிறார். மகாவிஷ்ணு பகவானின் ஒரு அம்சம் ஆவார். அவரது திவ்யமான உடலின் மயிர்கண்களில், அதுதான் சொன்னேன், அந்த நம்ம இந்த உடல்ல சருமத்துல இருக்கக்கூடிய இந்த, அதாவது பாத்தீங்கன்னாக்கா முடி இருக்கு இல்லைங்களா, நம்ம ஸ்கின் மேல இருக்கக்கூடிய அந்த முடியை நம்ம எடுத்தோம்னா அது வந்து நாளங்கள், அதாவது பாத்தீங்கன்னா அந்த போர்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த நாளங்களிலிருந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த பிரபஞ்சங்கள் எல்லாம் உற்பத்தி ஆகிறது. அவர் மூச்சை வெளியிடும் கால அளவிற்கு மட்டுமே பாத்தீங்கன்னாக்கா
பிரபஞ்ச தலைவர்களான எல்லாருமே வந்து படைக்கப்படுகிறார்கள். இது பிரம்ம சமீதையில பாத்தீங்கன்னாக்கா பிரம்மர் பாடி இருக்கிறது வந்து, அதாவது 5.58 ஸ்லோகத்துல வந்து அற்புதமாக பாடியிருக்கிறார். இவ்வாறாக கோவிந்தன் அல்லது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே மகாவிஷ்ணுவிற்கு காரணமாகின்றார். எனவே இவ்வேத உண்மையை பற்றி பேச வேண்டிய பெண்கள் எல்லாம் வேத வல்லுரங்களிலிருந்து கேட்டிருக்க வேண்டும். இந்த அளவுக்கு ஞானத்தை பற்றி பேசியிருக்கிறாங்கனாக்கா அவர்கள் எல்லாமே வந்து வேத வல்லுநர்களிடத்திலிருந்தான் இந்த மாதிரி ஞானத்தை எல்லாம் பெற்றிருப்பார்கள் என்ற ஒரு கன்க்ளூஷன் இந்த இடத்துல வந்து இந்த விளக்க உரையில பிரபுபாதர் அழகாக கொடுத்திருக்கார். சோ பிரம்மாவனுடைய 100 ஆண்டுகள் முடிவுறும் பொழுது ஜீவராசிகள் தானாகவே மகாவிஷ்ணுவனுடைய உடலுக்குள் ஐக்கியமாகி விடுகின்றன. ஆனால் தனிப்பட்ட ஜீவராசி அவனுடைய சொரூபத்தை இழந்து விடுகின்றான் என்பது அது குறிப்பாக. நம்மளுடைய சொரூபம் அப்படியேதான் இருக்கும். சோ அதாவது நம்ம வந்து நித்திரையில் சென்று விடுகிறோம். எல்லா ஜீவராசிகளுமே நித்திரைக்கு ஆளாக்கப்படுகின்றது. அச்சொரூபம் இருக்கவே செய்கின்றது. பகவான் உயர்ந்த விருப்பத்தினால், அவருடைய உயர்ந்த விருப்பத்தினால் மற்றொரு சிருஷ்டி உருவான உடனே, அதாவது அவர் படைக்கும் தொழில் ஆரம்பிக்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா முடங்கிய நிலையில் உறங்கிக் கொண்டிருக்கும் எல்லா ஜீவராசிகளும் பாத்தீங்கன்னாக்கா நித்திரையிலிருந்து எழுந்து பாத்தீங்கன்னாக்கா செயற்பட துவங்குகிறார். எப்படி நாம கூட பாத்தீங்கன்னாக்கா காலையில வந்து எழுந்து எல்லா வேலைகளிலுமே வந்து ஈடுபடுகின்றோமோ, அப்ப ஞாபக சக்தி எல்லாம் இருக்கின்றதோ, அதே மாதிரிதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த அண்டங்கள் படைக்கப்படும் பொழுது, உயிர்வாழிகள் படைக்கப்படும் பொழுது நாமளும் அந்த நித்திரையிலிருந்து எழுந்து எல்லா செயல்களுமே செயல்படுத்துகின்றோம். இது சுப்தோதித நியாயம் என்று அழைக்கப்படுகின்றது. இந்த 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 சைக்கிள் ஆஃப் தட் இஸ் த, அதாவது படைத்தல், காத்தல் மற்றும் அழித்தல் என்னும் இந்த சைக்கிளை பற்றி சொல்லும் பொழுது இந்த ஜீவராசிகளுடைய அவர்களுடைய நேச்சர், அவங்க என்ன எவ்வாறு செயல்படுகிறார்கள், அழிவின் போது அவர்கள் தூங்குகிறார்கள், அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா படைக்கும் பொழுது அவர்கள் விழித்து கொண்டு மீண்டும் அவர்களுடைய செயல்பாடுகளில் இயங்க துவங்குகிறார்கள். சோ இரவில் உறங்கிக் கொண்டிருப்பவன் தான் யார், தனது கடமை என்ன, விழிப்பு நிலையில் உள்ள விஷயங்கள் ஆகியவற்றுடன் தன்னை மறந்து விடுகிறான். அதே மாதிரிதான். ஆனால் உறங்கி எழுந்ததும் அவன் நிறைவேற்ற வேண்டிய கடமைகள் உடனே ஞாபகத்திற்கு வருகின்றன. இவ்வாறாக அவன் தனது கடமைகளில் மீண்டும் தன்னை ஈடுபடுத்திக் கொள்கிறான். ஜீவராசிகள் கூட பிரளய காலத்தில் மகாவிஷ்ணுவின் உடலுக்குள் ஒடுங்கி விடுகின்றன. அதாவது பிரளயம் என்பது பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து அழிவு, அதாவது அதாவது பாத்தீங்கன்னா பிரம்மர் வந்து சயனிக்க வேண்டிய அந்த தருணம். சோ அவரும் வந்து உறக்கத்திற்கு செல்கின்றார். சோ பிரளய காலத்தில் பாத்தீங்கன்னாக்கா எல்லாரும் அவர் பகவான், அதாவது பாத்தீங்கன்னா மகாவிஷ்ணுவனுடைய உடல்ல போய் நாம் எல்லாருமே ஐக்கியமாகி ஒடுங்கி விடுகின்றோம். ஆனால் மற்றொரு சிருஷ்டி உடனேயே பாத்தீங்கன்னாக்கா உண்டான உடனே அவர்கள் விழித்தெழுந்து முடிக்காமல் விட்டிருந்த வேலைகளை தொடங்குகிறார். இதுதான் வந்து பகவத்கீதையில வந்து 18வது ஸ்லோகத்திலிருந்து 20வது ஸ்லோகம் வரைக்குமே நம்ம உறுதி செய்கின்றோம். படைப்பு சக்தி இயக்கப்படுவதற்கு முன்பே பகவான் இருந்தார் என்பதற்கான ஒரு, அதாவது பாத்தீங்கன்னாக்கா சாட்சி வந்து பாத்தீங்கன்னாக்கா அதற்கான ஆதாரம் இந்த ஸ்லோகத்திலிருந்தே நம்ம வந்து தெரிந்து கொள்கின்றோம். அவரது உடல் முற்றிலும் தெய்வீகமானது. அவரது உடலுக்கும் அவருக்கும் ஈவன் அவருடைய நாமங்களுக்கும் எந்த வித்தியாசமே கிடையாது. நேற்று அற்புதமான ஒரு விளக்கத்தை கொடுத்தார் பிரபுஜி. சோ ஒரு டிவோட்டி கேட்டாங்க, எனக்கு வந்து நாம ஜபங்கள் சொல்லும் பொழுது பாத்தீங்கன்னா நிறைய டிஸ்ட்ராக்ஷன் வருது, சோ என்ன செய்யறதுனாக்கா அதற்கு பகவான் சொன்னாரு, நம்ம பிரபுஜி சொன்னாரு, நம்ம வீட்டுக்கு யாரையாவது கெஸ்ட் அழைச்சிட்டாக்கா அவங்களை உபசரிக்கும் பொழுது நம்ம வந்து எங்கேயோ பார்த்திருந்து எங்கேயோ மனசை வச்சுண்டு அவங்களுக்கு நம்ம உபசரித்தால் அவர்களின் மனசு வலிக்கும் இல்லையா? அதே மாதிரிதான் பகவானை நம்ம நாமங்களால் அழைக்கின்றோம். அவ்வாறு அழைத்த பிறகு நம்மளுடைய கவனங்கள் எங்கெங்கோ செல்லும் பொழுது அப்பொழுது நாம அவருடைய மனதை வந்து பாத்தீங்கன்னாக்கா அதாவது அவரை நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து கரெக்டான விதத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா உபசரிக்கவில்லை அப்படிங்கிற பொருளாகின்றது. இந்த சிந்தனை ஒரு சாதாரண மனிதனுக்கே நாம இது செய்யும் பொழுது பிடிக்காமல் போகும் பொழுது நாம வந்து பகவானை வந்து நம்ம கண்ணால பார்க்கலன்றதுக்காக நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா எது வேணாலும் செய்யலாம் என்ற அந்த மனப்பக்குவம் நம்ம வந்து அதுல இருந்து வெளியே வரணும். சோ நாம வந்து பகவானை நாம அவருக்கும் அவருடைய நாமங்களுக்கும் எந்த வித்தியாசமே கிடையாது. சோ நாம ஜபங்களை சொல்லும் பொழுது நாம அவரை வந்து உண்மையாலே நம்ம பிரதிஷ்ணம் செய்யறதுக்கு சமமாகின்றது இல்லையா? சோ நம்ம முன்னாடியே அவரை வந்து வரவழைக்கின்றோம். சோ அப்படி இருக்கும் பொழுது அவருடைய ரூபத்தின் மேல நம்ம மனதை லயித்து நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா நாம ஜபங்களை நாம செய்ய வேண்டும். சோ அப்பொழுது இந்த டிஸ்ட்ராக்ஷன் எல்லாம் வராது. நமக்கு கூட யாராவது நம்ம ஒரு வீட்டுக்கு போனா நம்மளை யாரும் சரியா கவனிக்கலன்னா எவ்வளவு ஃபீல் பண்ணுவோம் இல்லையா? அதே மாதிரிதான் பகவானை அவருடைய நாமங்களை சொல்லும் பொழுதும் இந்த எக்ஸாம்பிளை ஞாபகம் வச்சிருந்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஃபோக்கஸ் பண்றதுக்கான அந்த மார்க்கம் வந்து கிடைக்கின்றது. ஐ திங்க் பிரேமா மாதாஜி வந்திருக்காங்களா? படைப்பிற்கு முன் பகவான் அவரது வசிப்பிடத்தில் இருந்தார்.
சோ அது இரண்டற்ற ஒன்றாகும் அப்படின்னா இது அத்வைதம் என்ற பிலாசபி. அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவருடைய ரூபமும் அவரும் ஒன்று அப்படிங்கிறது. அதுதான் there is no difference between his ரூபா and his names and அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவருக்கும் எந்த வேறுபாடு இல்லை என்று சொல்லக்கூடிய அந்த எக்ஸாம்பிள் ஆக்சுவலி. சோ இன்னைக்கு நான் இதோட நிறுத்துறேன். பிரேமா மாதாஜி வந்திருக்கீங்களா? வரலைங்க மாதாஜி. ஓகே, சுகன்யா மாதாஜி இருக்கீங்களா? மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தண்டவத் பிரணாம்ஸ். நான் உங்களை ஹோஸ்ட் பண்றேன். நீங்க வேணா இன்னும் 2-3 ஸ்லோகம் முடிக்கிற மாதிரி இருந்தா யூ கண்டினியூ. சரிங்களா? அவங்க வரலன்னா யூ ப்ளீஸ் கண்டினியூ. உங்க கையை உயர்த்துங்க so that you can give the opportunity to the devotees and then you can take it further மாதாஜி. அதுக்கப்புறம் இந்த யூடியூப் வந்து இங்க நான் காட்டுறேன் பாருங்க. ஒரு நிமிஷம். ஐ வில் ஷோ யூ எப்படி செய்யணும்ட்டு. இந்த லைவ் இருக்கு இல்லைங்களா? இந்த லைவை வந்து நீங்க வந்து கிளிக் பண்ணும் பொழுது உங்களுக்கு ஸ்டாப் லைவ் ஸ்கிரீம்னு வரும். ஸோ அந்த ஸ்டாப் லைவ் ஸ்கிரீம் பாத்தீங்கன்னாக்கா ஸ்டாப் லைவ் ஸ்கிரீம் அந்த பட்டனை வந்து நீங்க கிளிக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? மொபைல் இருந்தா கூட பண்ணலாமா? எல்லாம் பண்ணலாம். நான் உங்களை வந்து ஹோஸ்ட் பண்ணேன். ஐ வில் மேக் யூ ஹோஸ்ட். இன்னொரு 4-5 ஸ்லோகம் கூட நீங்க பண்ணுங்க மாதாஜி. நோ இஷ்யூஸ். ஓகே, ஐ விஷ் யூ குட் லக். ஸோ நாளைக்கு ஹரே கிருஷ்ணா. நாளைக்கு கூட நீங்க வந்து இதே மாதிரி பண்ணிக்கோங்க மாதாஜி. ஐ வில் ஆஸ்க். ஐ திங்க் நாளைக்கு மோஸ்ட்லி நானே கூட உங்களுக்கு ஜாயின் பண்ணி ஹோஸ்ட் பண்ணி கொடுக்குறேன் நான் வைல் அந்த ஜர்னி. ஸோ லெட் மீ சி உங்களுக்கு எத்தனை மணிக்கு ஒரு 5:50 அப்படி நான் உங்களை ஹோஸ்ட் பண்ணி கொடுக்கட்டுமா நாளைக்கு? எஸ் மாதாஜி. ஓகே, ஸோ நீங்க வந்து இப்போ வந்து ஹோஸ்ட் ஆயிருக்கீங்க. ஐ எம் லீவிங் த செஷன். யூ ப்ளீஸ் டேக் இட் அப். இன்னொரு 4. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஆல் தி பெஸ்ட். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும். மாதாஜி. ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நீங்க எல்லாரும் ஸ்லோவா எல்லாம் சொல்லிருப்பேன்னு தெரியும். நான் 2 நாளா எனக்கு கிருஷ்ணருடைய வேற ஏதோ ஒரு டைரக்ஷன் அது போயிட்டு இருந்தது. மாதாஜி இப்பதான் ஸ்டார்ட் பண்ண போறாளா? முடிச்சாச்சா பாகவதம்? ஓகே, நான் வந்து சட்டுன்னு ஒரு 2 விஷயம் சொல்றேன். அப்புறம் நம்ம வந்து ஸ்லோகத்தையும் கண்டினியூ பண்ணலாம். 2 பாட்டும் பாடலாம். இன்னைக்கு கொஞ்சம் கிருஷ்ணருடைய பாட்டு பாட 2 பேர் இருக்கோம். யாரு சொல்றேன்? சுகன்யா மாதாஜி. மாதாஜி சொல்லுங்க. எஸ் மாதாஜி. தேங்க்யூமா. நான் என்ன சொன்னேன்னா இன்னைக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். ஓகே, கிருஷ்ணருடைய ராமானுஜருடைய ஒரே ஒரு இது நான் வந்து டக்குன்னு இதை முடிச்சுடுறேன். அப்புறம் பதம் நீங்க ஆரம்பிச்சுக்கோங்க. பண்ணுங்க இன்னைக்கு நல்லா பண்ணுங்க மாதாஜி. நாங்க கேக்குறோம். பண்ணுங்க மாதாஜி. இல்ல என்னன்னாக்கா 2 நாளா வந்து வேற ஒரு கிருஷ்ணர் எனக்கு வேற ஒரு டைரக்ஷன் கொடுத்திருந்தாரு. அப்பதான் தாரணேஸ்வரி மாதாஜி இப்ப சொல்லி போன் பண்ணினதும் நான் சொன்னேன், இல்ல நான் இருக்கேன், இங்கதான் இருக்கேன், ஒன்னும் ப்ராப்ளம் இல்லை. அதாவது என்ன பண்ணினாருன்னா ராமானுஜர் வந்து இப்போ நீங்க எல்லாரும் இந்த கதை கேட்டிருப்பேன். ஸ்ரீரங்கத்துல வந்து மொத்தமா எல்லாரும் காலையில அப்படியே ஸ்ரீரங்க பெருமாளை வந்து அப்படியே சேவிக்கிறதுக்கு எல்லாரும் போயிட்டு இருந்தா அந்த இடத்துல ஒருத்தர் வந்து பின்பக்கமா நடந்துட்டு இருந்தார். பின்பக்கத்தை பார்த்து இப்படி கூட ஒருத்தர் நடப்பாரா? யாரோ பல்லக்குல வரா, அந்த பல்லக்க பார்த்துட்டே இவர் நடக்கிறாரேன்னு ராமானுஜர் போய் நீ வந்து கொஞ்சம் தன்னோட சிஷ்யர்கிட்ட கேட்டார், நீ அவர்கிட்ட போய் இப்படியே நடக்கிறாருன்னு கேட்டுட்டு வரையா அப்படின்னு. இதோ போறேன் சுவாமின்னு சொல்லிட்டு அந்த சிஷ்யர் போய் ஓடி போய் இந்த பின்னாடி பக்கமா நடந்துட்டு வந்துட்டு இந்த பல்லக்க பார்த்துட்டே வராரே, அது எதுக்கு வரேள் அப்படின்னு. அவர் பேரு வந்து உடனே அவர் சொன்னார் தனுர்தாஸ்னு பேரு. அவர் சொல்றாரு, என் பேர் தனுர்தாஸ், இந்த பல்லக்குல வரவ வந்து என்னோட பொண்டாட்டி. ஆனா அவ அவ்வளவு சுந்தரி, அவ்வளவு அழகு. அவ கண்ணு வந்து எல்லாத்த விட அழகு. அந்த கண்ணை வந்து எனக்கு என்னன்னு கேட்டியானா அந்த கண்ணை வந்து ரொம்ப ஜாகிரதையா பார்த்துன்னு வரணும் இல்லையா, அதனால நான் அந்த கண் கொட்டாம அவ கண்ணை ஜாகிரதையா நான் பார்த்து அதை ரட்சணை பண்ணிட்டு நான் வந்துட்டு இருக்கேன் அப்படின்னாரு. உடனே அதை கேட்ட உடனே அந்த சிஷ்யருக்கு ரொம்ப கோபமாவும் இருந்தது, அசிங்கமாவும் இருந்தது. ஓடி வந்து ராமானுஜர்கிட்ட அது ஒரு சரியான பேக்கு, நீங்க விட்டுடுங்க, அதை பத்தி பேசாதீங்க அப்படின்னு வந்து சொல்றாரு ராமானுஜர்.
ராமானுஜர் கிட்ட ஒரு சிஷ்யர் சொல்ற. உடனே ராமானுஜர் சொல்ற, இல்ல இல்ல வா வா என்ன கூட்டிட்டு போ அவர்கிட்ட. ராமானுஜர் அவர்கிட்ட போய் சொல்ற, என்னப்பா என்ன? ஆமா என்னோட பொண்டாட்டியோட கழகு. சரி இந்த கண்ணு ரொம்ப அழகுன்னு சொல்றியே, அதை விட ஒரு அழகான கண்ணை நான் காமிச்சானா நீ என்ன பண்ணுவ அப்படின்னு. அப்படி கூட உண்டான? ஆமா, அப்ப அந்த கண்ணுக்கே நான் உரிமையா இருந்து அந்த கண்ணுக்கே நான் தொண்டு செய்வேன் அப்படிங்கிற. ஓ அப்படியா, சரிவா அப்படின்னு. அப்போ அவர் கைய பிடிச்சு, இப்ப மாதிரி எல்லாம் கிடையாது, ராமானுஜர் டைம்னா 1000 வருஷம் முன்னாடி இல்லையா, கைய பிடிச்சு உள்ள கூட்டிட்டு போய் அவருடைய கண்ணை பெருமாள் ரங்கநாதர் பள்ளி கொண்டிருக்கிற ஸ்ரீரங்கத்துல போய் ரங்கநாத பெருமாளை கண்ணை காமிச்ச உடனே அவர் சொல்றார், அம்மாடியோ என்ன அற்புதமான கண்ணு, இன்னமே இவனுக்கு தான் நான் தொண்டு செய்வேன். அந்த தனுர்தாஸ் ரொம்ப பெரிய அப்புறமா பாட்டெல்லாம் எழுதி இதெல்லாம் பண்ணி, நான் இன்னுமே இவருக்கு தான் நான் தொண்டு செய்வேன், இந்த இடத்த விட்டு நான் நகர மாட்டேன் அப்படின்னு. உடனே அது எதனால நமக்கெல்லாம் அந்த கண்ணுல அத்தனை இது ஏன் சுவாரஸ்யம் வருது இல்ல? ராமானுஜர மாதிரி ஒரு ஆச்சாரியர் நம்ம கைய பிடிச்சாதான் நமக்கு அந்த பக்தி வந்தாதான் நம்மளால அந்த கண்ணை அனுபவிக்க முடியும் அப்படின்னு அதுல ஒரு இது. ஆக நம்மளை யாரான கைய பிடிக்கணும், கைய பிடிக்கிறதுக்குன்னு ஒருத்தர் ராமானுஜர் மாதிரி ஒருத்தர் வந்தாதான் நமக்கு அந்த தனுர்தாஸ் மாதிரி அந்த கண்ணை நம்மளால அழகா அலங்காரம் பண்ண முடியும், அழகா அனுபவிக்க முடியும் அப்படின்னு. அடுத்தது இந்த யானைக்கும் எம்பெருமான்றது பெருமாள் தான் சரியா. நம்ம கிருஷ்ணருக்கு என்ன பொருத்தம் அப்படின்னு கேட்டேன்னா, யானை, இதை நான் ஜஸ்ட் படிச்சுடுறேன், அவ்வளவுதான் முடிச்சுடுவேன். யானை எத்தனை தடவை பார்த்தாலும் பார்க்கும் போதெல்லாம் அபூர்வ வஸ்து போலவே பரமானந்தம் தரும். அதேதான் எம்பெருமானும் சரியா. எப்பெல்லாம் பாக்குறோமோ அதோட பார்த்து நம்ம அனுபவிப்போம். அதே மாதிரி அடுத்தது யானையின் மீது ஏற அதன் காலை பற்ற வேண்டும், பகவானிடம் அவன் திருவடியை பற்ற வேண்டும் சரியா. இவனை காலை பிடிச்சதான் நம்ம எல்லாம் ஏற முடியும். யானை தன்னை கட்ட கயிறு தானே எடுத்து கொடுக்கும், பகவானை கட்ட பக்தி என்னும் கயிற்றை அவனே எடுத்து தருவார். நமக்கு பக்தி அதை விட அவன் தான் எடுத்து தருவான், அப்பதான் நமக்கு முடியும். யானையை பிடிக்க பெண் யானை உதவி தேவை. அதுபோல மகாலட்சுமி, ருக்மணி, ராத அவளுடைய அருள் இருந்தாதான் நமக்கு எம்பெருமான் வசப்படுவான். பாகன் அனுமதி இல்லாமல் யானை பாகன், அதாவது யானை கிட்ட போக முடியாது. சோ என்ன அர்த்தம்? பாகவத சம்பந்தம் இல்லாமல் பகவான் இல்லை. நம்ம எல்லாரும், நீங்க எல்லாரும் கூடி இருந்தாதான் குளிர்ந்தேலோரும் பாவாய். அதே மாதிரி யானையின் பாஷை பாகனுக்கு தான் தெரியும், எம்பெருமான் பாஷை திருக்கச்சி நம்பி போல உள்ள ஆழ்வார்களுக்கு தான் தெரியும், நமக்கு புரியாது. யானையின் நிற்றல், இருத்தல், கிடத்தல், திரிதல் முதலிய தொழில்கள் பாகன் இட்ட கட்டளைப்படி எம்பெருமானும் கிடந்தவாறு எங்கிருந்து பேசி என்கிற திருமழிசை பிரான் போல அவருக்கு தான் சாத்தியம். திருமழிசை பிரான் போல உள்ள ஆழ்வாருக்கு தான் சாத்தியம் அது பேசுறது, அதை நிக்கிறது, அதாவதுதான் பாகன். யானை உண்ணும் போது இறைப்பது நிறைய சாப்பிடும், ஆனா எல்லா இடமும் இறைச்சிடும் இல்லையா. பருப்பெல்லாம், அரிசி, சாதம்லாம். அந்த 1000 எறும்புகளுக்கு உணவு எம்பெருமான் அமுது செய்த பிரசாதம் பக்தர்களுக்கு. அந்த நிறைய பருக்கைகள்லாம் விழுந்து பத்தில அதுதான் பிரசாதம், அதுதான் நமக்கெல்லாம் அந்த எறும்பெல்லாம் சாப்பிடுற மாதிரி. யானைக்கு கை நீளம் அகலம் புரிந்த நெடுந்தடக்கை அந்நிறே, பெரிய திருமொழியில இதுதான் வருது. யானைக்கு ஒரு கைதான், எம்பெருமானுக்கு கொடுக்கும் கை ஒழிய கொள்ளுங்கை இல்லை. இதெல்லாம் பாசுரங்கள். மாதாஜி எனக்கு கொஞ்சம் ஆழ்வாரை பத்தி சொல்லுனா, எனக்கு பாசுரங்களை பத்தி இருந்தது, அதையே சொல்லிடுவோம். பாகனுக்கு யானை சம்பாதித்து தருகிறது, எம்பெருமான் அர்ச்சக பரிசாரக வித்வான்களுக்கு சம்பாத்தியம் உண்டாக்கி தருகிறான். எம்பெருமான்றது கிருஷ்ண பரமாத்மா. இப்போ மேலும் யானைக்கு முரம் போன்ற பெரிய காதுகள் சதா சர்வமும் அசைத்து கொண்டே இருக்கும். பகவானும் சாமகான பிரியர், ஸ்தாவி ஸ்துதி ஸ்தோதா, அதாவது பாட்டுக்கு இயங்கி, நாம சங்கீர்த்தனத்துக்கு இயங்கி காதை ஆட்டின்னு இருக்குமா. யானைக்கு ஒரு வாழைப்பழம் தந்தாலும், சாப்பிடும் ஒரு குலையை தந்தாலும் வேண்டாம் என ஒதுக்காது. பகவானும் அப்படியே ஒரு கட்டி கற்கண்டு தந்தாலும் எடுத்துப்பார். அன்னக்கூடமே தந்தாலும், அன்னக்கூடம் சேவை தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு எல்லாம், மொத்தமா பெரிய பானை, இது பெரிய பெரிய பாத்திரங்களோட கொண்டு அந்த அன்னக்கூட்ட சேவைன்னு எல்லா கோவிலையும் நடக்கும். யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே பகவானின் புறப்பாடிலும் வான வேடிக்கை பிரபந்தம் கோஷ்டிகள் மூலம் அறியலாம். யானைக்கு 4 பெரிய தூண்கள் போல் கால்கள், பகவானை பற்றி தெரிந்து கொள்ள 4 வேதங்கள்.
யானை மீது அமர வேண்டும் என்றால் காலை பிடித்து காதை பிடித்து பிறகு மேல் ஏறலாம் அமரலாம். பகவானை அடைவது மாம் ஏகம் சரணம் பிரஜ என்கிறது போல் திருவடி பிடித்து திருத்வய சரம காதில் வாங்கி கொண்டு அனுஷ்டானம் செய்தால் முக்தி நிச்சயம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சுகன்யா மாதாஜி நீங்க கண்டினியூ பண்ணுங்க. இந்த யானையும் பெருமாளையும் எப்படி கம்பேர் பண்ணிருக்காரு ஒரு ஆழ்வாரோ அப்படிங்கிறதுக்குதான் இது. அருமையா இருக்கு மாதாஜி. இன்னும் கொஞ்சம் சொல்லுங்க மாதாஜி. வெரி எக்ஸலன்ட் மாதாஜி. இன்னும் கொஞ்சம் என்ன சொல்லணும் புஷ்ப மாதாஜி? சூப்பரா இருந்தது மாதாஜி. அருமையா இருக்கு. ஒரு நாள் வரல நானே. எனக்கு என்னடா இதுல வந்து ஒரு இதுல என்ன படிச்சேன்னா அதையும் நான் மறந்து போயிடுவேன். அதனால உடனே உங்களுக்கு சொல்லிடுறேன். அதாவது நமக்கு எல்லாருக்கும் ஒரு சுபாவம் வந்து கூட இருக்கிறவா இவா எல்லாரையும் நமக்கு அதாவது சுயநலவாதிகள் நம்ம எல்லாரும். அந்த சுயநலவாதியில இருந்து எப்படி வெளியில வரணும்னு அது வந்து அனுமார் வந்து சீதை கிட்ட கேக்குற, இந்த பாருமா உன்னை இத்தனை ராட்சசிகளும் தாயே உன்னை இத்தனை ராட்சசிகளும் இவ்வளவு கஷ்டப்படுத்தினான். இப்போ நீ சொல்லு, நான் எல்லாரையும் இப்பவே வந்து வதம் பண்ணி அத்தனை ராட்சசிகளையும் உங்ககிட்ட இருந்து தள்ளிடுறேன், அவளெல்லாம் நான் வதம் பண்ணிடுறேன் அப்படி. உடனே சீதை வந்து நான் உனக்கு கதை சொல்றேன் அப்படின்னு. என்ன கதை அப்படின்னாக்க, ஒரு வேடன், அந்த வேடன் என்ன பண்றான், இத துரத்திண்டே வரான். அந்த வேடன் வந்து ஒரு வேடனை வந்து ஒரு சிங்கம் துரத்திண்டு வருது. சிங்கம் துரத்திண்டு வந்த உடனே அந்த வேடன் ஓடி போய் மரத்து மேல ஏறிடுறான். மரத்து மேல போனாக்க ஒரு கரடி உட்காண்டிருக்கு. அந்த கரடி உட்காண்டிருக்கு. உடனே இந்த சிங்கம் சொல்றது, எனக்கு வேடனா இருந்தா என்ன கரடியா இருந்தா என்ன, நீ வந்து இந்த கரடிய தள்ளி விடு. சோ அந்த வேடன் என்ன பண்றான், அந்த கரடிய கீழே தள்ளி விடுறான். அந்த கரடி என்ன பண்றது, அது தன்னுடைய சாமர்த்தியத்துல இன்னொரு மரம் ஏறி போயிடுறது. இது வந்து சீதா பிராட்டி அனுமாருக்கு கதை சொல்றான். சோ அது உடனே அது வேற மரத்தை தாண்டி போன உடனே உடனே அந்த கரடிய பார்த்து இந்த சிங்கம் சொல்றது, நீ இந்த இவனை தள்ளி விடு, ஏன்னா அவன் ஒன்ன வந்து ஏமாத்தினான், உன்னை தள்ளி விடுறதுக்கு ரெடியா இருந்தான், அதனால நீ இப்ப அவனை தள்ளி விடு, எனக்கு ஆகாரம் தான் வேணும். உடனே இந்த கரடி சொல்றது, அவனுக்கு ரட்சணை கொடுக்கறது, அவனுக்கு நான் ரட்சிக்கிறேன்னு நான் வந்து மேல அவன் வந்த உடனே சரணாகதிக்கு வந்த உடனே நான் வந்து சரணாடி, அது என்னோட சுபாவம். என்னை காப்பாத்திக்கிறதுக்கு நான் இன்னொரு மரத்துக்கு போனேன், அது என்னோட சுபாவம். அவன் என்ன தள்ளி விடுறதுக்கு ட்ரை பண்ணினா அது அவனுடைய சுபாவம். சோ சீதா பிராட்டி சொல்றா, நம்ம சுபாவத்தை நம்ம அடுத்த வாளுக்காக வேண்டி நம்ம மாத்திக்கணும்னு அவசியம் இல்லை. அப்போ சீதை சொல்றா, அந்த ராட்சசிகளோட சுபாவம் என்ன படுத்துறது, அதே மாதிரியே நம்ம அவளை போய் வதம் பண்ணினோம்னா அப்புறம் அவளுக்கு நமக்கு என்ன வித்தியாசம். அந்த இதுவும் ரொம்ப நல்லா இருந்தது அந்த திருஷ்டாந்தரம். இப்ப வந்து நீங்க எக்ஸ்பிளனேஷன் ரொம்ப நல்லா இருந்துச்சு. என்னமோ அந்த கிருஷ்ணர் வந்து என்ன சொல்றாரோ எப்ப எது சொல்றாரோ அந்த ஏமா ஒரு பாட்டு பாடு. நான் ஒரு பாட்டு டீச்சர் வீட்டுலதான் வந்திருக்கேன், அதனால நான் இப்பதான் சுந்தரகாண்டம் எல்லாம் படிச்சிருக்கேன், அதனால அவளை ஒரு பாட்டு பாட சொல்றேன். ரொம்ப நல்லா இருந்தது மாதாஜி விளக்கம். ஹரே கிருஷ்ணாமா. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணாவோட பாட்டு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பாட்டு கேளுங்க, நீங்களும் ரிப்பீட் பண்ணலாம் அப்புறமா. நீ எது வேணும், பஜனை பாடு. முரளி கிருஷ்ணா முகுந்த கிருஷ்ணா மோகன கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணா. முரளி கிருஷ்ணா மோகன கிருஷ்ணா மோகன கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணா. முரளி கிருஷ்ணா மோகன கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணா. முரளி கிருஷ்ணா முகுந்த கிருஷ்ணா மோகன கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணா. ராதா கிருஷ்ணா பாலகிருஷ்ணா ராச விலோலா கிருஷ்ணா கிருஷ்ணா. ராதா கிருஷ்ணா பாலகிருஷ்ணா ராச விலோலா கிருஷ்ணா கிருஷ்ணா. பாலகிருஷ்ணா கோவர்தனதர் கிருஷ்ணா கிருஷ்ணா. கோபி கிருஷ்ணா கோபால கிருஷ்ணா கோவர்தனதர் கிருஷ்ணா கிருஷ்ணா. பால கிருஷ்ணா யசோத கிருஷ்ணா தேவகி நந்தன கிருஷ்ணா
Krishna Krishna Bala Krishna Yasoda Soda Krishna Devaki Nandan Nandana Krishna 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 Hari Krishna Krishna Mukunda Krishna Krishna Mohan Krishna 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 Bala Krishna Krishna Yasoda Krishna Krishna Devaki Krishna Nandan Krishna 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 Bala Krishna Krishna Yasoda Krishna Krishna Devaki Nandan Nandana Krishna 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 Gopala Krishna Krishna Govardhana Krishna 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 Govardhana Krishna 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 ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும். Hare Krishna ஹரே Mataji. கிருஷ்ணா. ஹரே சூரிய கிருஷ்ணா மாதாஜி கண்டினியூ மாதாஜி. பண்ணுங்க பாகவதம். நான் மியூட்ல இருக்கேன். சாங்ஸ் சூப்பரா இருந்ததுங்க மாதாஜி. ஆமா. இது ஹரே ஹேமா, கிருஷ்ணா நான் பிரேமா. ஹேமா. சூப்பரா இருந்ததுங்க மாதாஜி. வெரி நைஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணாமா. கண்டினியூ பண்ணுங்க சூரிய மாதாஜி. எஸ் Thank you, மாதாஜி. ma. எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. Thank you Mataji. தேங்க்யூமா. மாதாஜி பதம் 22 இப்ப யார் மாதாஜி படிக்கணும்? நீங்க 4 பேர் கை உயர்த்தி இருக்கீங்க. நீங்களே வாய்ப்பு கொடுங்க மாதாஜி. சரிங்க. மல்லிகா மாதாஜி இருக்கீங்களா? ஓகே மாதாஜி. பதம் 22. ஓகே நீங்க படிச்சு நான் படிக்கிறேன். ஓகே மாதாஜி. ச ஏவ பூயோ நிஜ வீரிய சோதிதாம் ஜீவ மாயாம் பிரகிருதிம் சிஷ்ருதி அநாம ரூபாத்மனி ரூபநாமானி விதித் சமானோ நுசார சாஸ்திர கிருத். ஹரே கிருஷ்ணா. படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சயேவ பூயோ நிஜ வீரிய சோதிதாம் ஸ்வவர்ஜீவ மாயாம் பிரகிருதிம் சிஷ்ருதிம் அசாம ரூபாத்மனி ரூபநாமனி விதிஸ்தமானோனுசார சாஸ்திரகிருத். ச அவர் ஏவ இவ்வாறு பூய மீண்டும் மிக சுயமான சொந்த வீரிய ஆற்றல் சோதிதாம் செயல் ஸ்வ சொந்த ஜீவராசி மாயாம் புறசக்தி பிரகிருதியும் ஜட இயற்கைக்கு சுஷ்ருதியும் மறுபடியும் சிருஷ்டியை செய்யும் பொழுது அனாமா பௌதிக பெயர் இல்லாமல் ரூப ஆத்மனி ஆத்மாவின் ரூபங்கள் ரூபநாமானே உருவங்களும் பெயர்களும் விதி சமான அளிக்க விரும்பி அனுசசார ஒப்படைக்கப்பட்டது. சாஸ்திர வேத சாஸ்திரத்தை கொடுத்தவர். மொழிபெயர்ப்பு பரமபுருஷர் அவரது அங்க உறுப்புகளான ஜீவராசிகளுக்கு அளிக்க விரும்பி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி கொஞ்சம் மியூட்ல இருங்க மாதாஜி ப்ளீஸ். ஸ்கிரீன் ஸ்க்ரோல் பண்ணுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஒரு நிமிஷம் மாதாஜி, பின்னாடி பேக்ரவுண்ட் நாய்ஸ் வர்றதே இருங்க. ஒரே நிமிஷம். பிரேமா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பிரேமா மாதாஜி. பிரேமா மாதாஜி சொல்லுங்கம்மா. மாதாஜி நான் உங்களை ஹோஸ்ட் பண்ணிருக்கேன் மாதாஜி. எனக்கு ஸ்க்ரோல் பண்ண வரல. நீங்க கொஞ்சம் எனக்கு ஸ்க்ரோல் பண்ணுங்க மாதாஜி. ஹோஸ்ட் பண்ணிருக்கேன் உங்களை. எனக்கு நீங்க என்ன போஸ்ட் பண்ணினா கூட என்னால பண்ண முடியாது. ஏன்னா இந்த ஸ்கிரீன் வந்து தாரணேஸ்வரி மாதாஜி ஷேர் பண்றா. ஓ ஆமா, தாரணேஸ்வரி மாதாஜி கிட்ட தான் இந்த புக் இருக்கு, இந்த இது இருக்கு. பட் என்ன வந்து ஜஸ்ட் நீ வந்து ஆழ்வார பத்தி கொஞ்சம் சொல்லி நான் 1/2 மணி நேரம் கழிச்சு நான் கிளம்பிட்டே இருக்கேன் அப்படின்னு எனக்கு போன் வந்தது. நான் ஒரு மீட்டிங்ல இருந்தே, நான் மீட்டிங் முடிஞ்சதும் வரேன்னு சொல்லிட்டு நான் சரி ஏதாவது நான் சொல்றேன் அப்படின்னு. So I don't think we will be able to do it. ஏன்னு கேட்டேன்னா அந்த ஸ்கிரீன் வந்து அவகிட்ட இருக்கு, என்கிட்ட இல்ல. ஓ இல்ல, அவங்க என்ன வந்து ஹோஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஆமாமா, அவசரமா இருந்தது எனக்கு தெரியும்பா. I mean பட் இது நம்ம பண்ண முடியாது, அதுக்காக சொல்றேன். ஓகே ஓகே. I don't think because நம்ம கிட்ட இல்லையே இது, நம்ம கிட்ட இது இல்லையே, ஸ்கேன் இல்லையே. புரியுதா? இது நான் எங்கிட்டயும் இல்ல உங்ககிட்டயும் இல்ல, அது அவளுடைய கம்ப்யூட்டர்ல ஸ்கேன் பண்ணி வச்சிருக்கா. ஹோஸ்டா இருந்தா ஸ்க்ரோல் பண்ணலாம். நீங்க வந்து ஹோஸ்ட் வந்து உங்களை பண்ணியிருந்த போது நீங்க பண்ணிருக்க முடியுமே சுகன்யா மாதாஜி.
இல்லம்மா, இல்ல இல்ல உஷா உஷா மாதாஜி புரிஞ்சுக்கோங்க. இந்த ஸ்கேன் பண்ணின புக் வந்து இஸ் இன் ஹர் ஸ்கிரீன், இன் ஹர் லேப்டாப். புரியுதா? சோ நம்ம கிட்ட இது இல்ல. இப்ப பவர் பாயிண்ட் ஒரு ஃபுல் பிரசன்டேஷன் நம்ம கிட்ட இருந்ததுன்னா நம்ம ஸ்க்ரோல் பண்ண முடியாது. தட்ஸ் வாட் ஐ திங்க். ஓகே மாதாஜி, நானே படிச்சு நானே சொல்றேன் மாதாஜி. ஆமா பிரேமா மாதாஜி. ஆனா எப்படி கடைசியில வந்து அத ஆஃப் பண்றது? லைவ் இது பண்ண சொன்னாலே மாதாஜி, அத லைவ் நம்ம ஆஃப் பண்ணிடலாமா? அது வந்து that can be done. அது வந்து தன்னால அப்புறம் வந்து இது ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்கு, தன்னால அது போயிடும். ஓகே ஓகே நான் ஓகே ஓகே. மொழிபெயர்ப்பு பரமபுருஷர் அவரது மாதாஜி நான் வாசிக்கிறேன். ஓகே ஓகே வாசிங்க மாதாஜி, வாசிங்க. பரமபுருஷர் அவரது அங்க உறுப்புகளான ஜீவராசிகளுக்கு மீண்டும் பெயர்களையும் உருவங்களையும் அளிக்க விரும்பி அவற்றை ஜட இயற்கையின் வழிகாட்டலின் கீழ் வைத்தார். அவரது சுய ஆற்றலால் மறுபடியும் சிருஷ்டியை செய்ய ஜட இயற்கைக்கு சக்தி அளிக்கப்படுகிறது. பொருளுரை: ஜீவராசிகள் பகவானின் சின்ன பகுதிகளாகும். நித்திய முக்த மற்றும் நித்திய பக்த என இரு வகையான ஜீவராசிகள் உள்ளனர். நித்திய முக்தர்கள் நிச்சயமாக முக்தி அடைந்த ஆத்மாக்கள் ஆவார். அவர்கள் பௌதிக சிருஷ்டிக்கு அப்பாலுள்ள பகவானின் நித்தியமான உலகில் பகவானின் உன்னத அன்பு தொண்டில் நித்தியமாக ஈடுபட்டுள்ளனர். ஆனால் நித்திய பக்தர்கள் அல்லது நித்தியமாக பந்தப்பட்ட ஆத்மாக்கள் பரமபிதாவிடம் கொண்டுள்ள கீழ்ப்படியாத மனோபாவத்தை திருத்திக் கொள்வதற்காக அவரது புறசக்தியான மாயையிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். நித்திய பக்தர்கள் பகவானுடன் தங்களுக்குள் உறவை நித்தியமாக மறந்துள்ளனர். மாயாசக்தியின் தொடர்பினால் தாங்கள் பௌதிக சக்தியிலிருந்து உற்பத்தியானவர்கள் என்ற குழப்பத்திற்கு அவர்கள் ஆளாகியுள்ளனர். எனவே ஜட உலகில் மகிழ்ச்சியுடன் வாழ்வதற்கு திட்டங்கள் தீட்டுவதில் அவர்கள் சுறுசுறுப்பாக உள்ளனர். அவர்கள் சந்தோஷமாக திட்டம் போட்டு கொண்டே போகின்றனர். ஆனால் பகவானின் விருப்பத்தால் ஒரு குறிப்பிட்ட காலத்தின் முடிவில் திட்டம் தீட்டுபவர்கள் திட்டங்கள் ஆகிய இரண்டுமே அழிக்கப்பட்டு விடுகின்றன. இது பகவத்கீதையில் பின்வருமாறு உறுதி செய்யப்படுகிறது: குந்தி மகனே, கல்ப முடிவில் எல்லா ஜீவராசிகளும் என் இயற்கையில் அமிழ்ந்து விடுகின்றன. மீண்டும் படைக்கப்படுவதற்கு நேரம் வரும் பொழுது எனது புறசக்தியால் நான் இடத்தை துவங்குகிறேன். பகவத்கீதை 9.7. ஊக்கிய என்னும் சொல் திரும்ப திரும்ப என்று பொருள்படுகிறது. அதாவது பகவானின் புறசக்தியினால் படைத்தல், காத்தல் மற்றும் அழித்தல் ஆகியவை நிரந்தரமாக நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. அவரே அனைத்திற்கும் காரணம். ஆனால் பகவானின் அங்க உறுப்புகளும் பகவானுடனான இனிய உறவை மறந்துவிட்டவர்களுமான ஜீவராசிகளுக்கு புறசக்தியிலிருந்து விடுபடுவதற்கு மீண்டும் வாய்ப்பு அளிக்கப்படுகிறது. மேலும் ஜீவராசியின் உணர்வை விழிப்புறச் செய்வதற்காக வேத நூல்களை வழிகாட்டிகளாக உள்ளன. பகவத்கீதையில் பகவான் கூறுகிறார்: இந்த படைக்கப்பட்ட உலகமும் ஜடசக்தியும் என் கட்டுப்பாட்டில் உள்ளன. அவை பிரகிருதியின் ஆதிக்கத்தின் கீழ் தானாகவே மீண்டும் மீண்டும் படைக்கப்படுகின்றன. இது எனது புறசக்தியின் வாயிலாக என்னாலேயே செய்யப்படுகிறது. உண்மையில் ஆன்ம பொறிகளான ஜீவராசிகளுக்கு பௌதிக பெயர்களோ உருவங்களோ இல்லை. ஆனால் பௌதிக உருவங்களையும் பெயர்களையும் கொண்ட ஜடசக்தியை அடைக்காள வேண்டும் என்ற அவர்களுடைய ஆசையை நிறைவேற்றுவதற்கு அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு அளிக்கப்படுகிறது. அதே சமயத்தில் வேத நூல்களின் வாயிலான தங்களது உண்மையான நிலையை அறிந்து கொள்ளவும் அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு அளிக்கப்படுகிறது. முட்டாளான மறதியுள்ள ஜீவன பெயர் மற்றும் உருவங்களுடனேயே எப்பொழுதும் சுறுசுறுப்பாக இருக்கிறான். இன்றைய மனிதன் பொய்யான பெயரையும் உடலையும் அடைவதில் தீவிரமாக உள்ளான். குறிப்பிட்ட சூழ்நிலைகளின் கீழ் அடையப்படும் வெவ்வேறு உடல்கள் உண்மையானவையாக எடுத்துக் கொள்ளப்படுகின்றன. இதனால் பந்தப்பட்ட ஆத்மாக்கள் மதம் என்ற பெயரில் சக்தியை துஷ்பிரயோகம் செய்கின்றனர். சாஸ்திரங்கள் உண்மையான நிலையை அறிவதற்கான குறிப்புகளை வழங்குகின்றன. ஆனால் வெவ்வேறு காலங்களுக்கும் இடங்களுக்கும் ஏற்ப பகவானால் உண்டாக்கப்பட்டுள்ள சாஸ்திரங்களில் இருந்து பாடம் கற்றுக்கொள்ள மக்கள் தயங்குகின்றனர். உதாரணமாக, பகவத்கீதை எல்லா மனிதர்களுக்கும் வழிகாட்டும் நூலாக உள்ளது. ஆனால் ஜடசக்திக்கு அடிமைப்பட்டு கிடப்பதால் பகவத்கீதைக்கு ஏற்ப வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள அவர்கள் அக்கறை கொள்வதில்லை. பகவத்கீதையின் கொள்கைகளை நன்கு கற்றறிந்தவர்களுக்கு ஸ்ரீமத் பாகவதம் உயர்கல்வியாக அமையும். துரதிருஷ்டவசமாக மக்கள் அவற்றில் விருப்பம் கொள்ளாமல் இருக்கின்றனர். எனவே
அவர்கள் மாயையின் பிடியில் அகப்பட்டு தொடர்ச்சியான பிறப்பிற்கும் இறப்பிற்கும் உள்ளாகின்றனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ. பரம புருஷர் அவரது அங்க உறுப்புகளான ஜீவராசிகளுக்கு மீண்டும் பெயர்களையும் உருவங்களையும் அளிக்க விரும்பி அவற்றை ஜட இயற்கையின் வழிகாட்டலின் கீழ் வைத்தார். சோ மாதாஜி லாஸ்ட் ஸ்லோகத்துல சொல்லிட்டு போயிருக்காங்க, படைப்பு சக்தி இயக்கப்படுவதற்கு முன்பே பகவான் இருந்தார். பகவான் பௌதீக சக்தியிலிருந்து உற்பத்தியானவர் அல்ல. அவரது உடல் முற்றிலும் தெய்வீகமானது. அவரது உடலுக்கும் அவருக்கும் வேறுபாடில்லை அப்படின்னு முடிச்சுட்டு போயிருக்காங்க. அந்த ஸ்லோகத்துல நம்ம பார்த்தோம், நம்மளை எல்லாம் அவருடைய அங்கத்திலே, அவருடைய வயிற்றிலே போய் நம்ம எல்லாருமே ஒடுங்கி விடுகிறோம். அப்புறம் மறுபடியும் அவர் படைப்பை ஆரம்பிக்க விரும்பும் போது அந்த ஜீவராசிகளை எல்லாம் படைக்கிறார். அவர்களுக்கு பெயர்கள், உருவங்கள், இதை எல்லாமே அவர் கொடுக்கிறார். மனிதர்கள், மிருகங்கள், பறவைகள், மரங்கள், இந்த மாதிரி எல்லாம் உயிரினங்களை, லிவிங் என்டிட்டிஸ் எல்லாம் அவர் இயற்கையிட்ட ஒப்படைச்சிடுறாரு, படைச்சு. அவருடைய சுய ஆற்றலால் மறுபடியும் சிருஷ்டி செய்ய ஜட இயற்கைக்கு சக்தி அளிக்கப்படுகிறது. சோ அந்த சக்தி ஜட இயற்கைக்கு எப்படி வருது அப்படின்னு கேட்டா, பகவானுடைய சக்தியை தான் அவர் கொடுக்கிறாரு. எப்படி அர்ஜுனனுக்கு அவருடைய சக்திகளை எல்லாம் கொடுத்தாரோ அதே மாதிரியே இயற்கைக்கும் அவருடைய சக்திகளை கொடுத்து இந்த ஜீவராசிகளை படைப்பதற்கான அனுமதியை அவர் தருகிறார். சோ பொருளுரையில நாம எல்லாருமே, லிவிங் என்டிட்டிஸ் எல்லாருமே பகவானிடமிருந்து பிரிந்து வந்த அங்க உறுப்புகள், அணு ஆத்மாக்கள். இதுல 2 வகையா இருக்கிறோம். ஒருத்தர் நித்திய முக்த அப்படின்னு சொல்லப்படுகிறார்கள், இன்னொருத்தங்க நித்திய பக்த அப்படின்னு சொல்லப்படுகிறார்கள். நித்திய முக்த அப்படிங்கிறவர்கள் முக்தி அடைந்து பகவானை அடைந்தவர்கள். சோ அவங்க பௌதீக சிருஷ்டிக்கு அப்பால் உள்ள நித்தியமான உலகில் அங்க இருக்கிறாங்க, ஆன்மீக உலகத்துல இருக்கிறாங்க. பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ் செஞ்சு அங்க அவங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க. ஆனா இந்த நித்திய பக்தர்கள்னு சொல்லப்படுகிற நம்ம எல்லாருமே பகவான் சொற்படி கேட்காத டிஸ்ஒபீடியண்டா இருக்கிறோம். பகவானுக்கு அவர் சொன்ன பேச்செல்லாம் கேட்கல. சோ நம்ம என்ன பண்றாரு அப்படின்னா, நம்ம வீட்டுல என்ன பண்ணுவோம், சொல் பேச்சு கேட்காத பிள்ளைங்களை கொண்டு போய் ஹாஸ்டல்ல விடுவோம். அப்பதான் நீ சொல் பேச்சு கேட்ப, அடங்குவ அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரிதான் பகவானும் நம்மளையெல்லாம் கீழ்ப்படியாத நம்மளையெல்லாம் என்ன பண்ணிட்டாரு, புறசக்தியான மாயை கிட்ட நம்ம கிட்ட ஒப்படைச்சிட்டாரு. சோ அப்பதான் நீங்க எல்லாம் அடங்குவீங்க அப்படின்ட்டு. சோ அந்த நித்திய பக்தர்கள் பகவானுடன் தங்கள் உறவை நித்தியமாக மறந்துள்ளனர். சோ பகவானையே சுத்தமா மறந்துட்டோம். இந்த மனித பிறப்பு 84 லட்சம் பிறவிகளுக்கு அப்புறமா கிடைச்சிருக்கு. சோ இந்த பிறப்பினுடைய நோக்கம் அப்படிங்கிறது பகவானை சென்று அடைவதற்கு தான் இத கொடுத்திருக்காங்க. ஆனா நம்ம அதை சுத்தமா மறந்துட்டோம். சோ மறந்துட்டு நம்ம என்ன பண்றோம், மாயாசக்தியினுடைய வசத்துல இருக்கிறதுனால அந்த நம்ம எல்லாமே குழப்பத்துல இருக்கிறோம். நம்மளுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறதையே மறந்துட்டோம். சோ அதனால நம்ம இந்த பௌதீக உலகத்துல சந்தோஷமா வாழ்வதற்கு என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்னு நம்ம திட்டங்கள் தீட்டிக் கொண்டு இருக்கிறோம். சோ ஆனா நம்மளுடைய திட்டங்களை எல்லாம் நம்ம திட்டங்கள் தீட்டுவோம், பகவான் முறியடிப்பார். சோ இந்த ரெண்டுமே அழிக்கப்பட்டு விடுகின்றன காலத்தினால். பகவான் தான் காலம் அப்படின்னு தெரியும். காலத்தினுடைய இயல்பு என்ன அப்படின்னா டிஸ்ட்ரக்ஷன் தான். சோ அப்ப இரண்டுமே அழிக்கப்பட்டு விடுகின்றன. சோ இது பகவத்கீதையில் மீண்டும் உறுதி செய்யப்படுகிறது. குந்தியின் மகனே, கல்ப முடிவில் எல்லா ஜீவராசிகளும் என் இயற்கையில் அமிழ்ந்து விடுகின்றன. சோ பகவான் கிட்ட போய் சேர்ந்துடுறோம். மீண்டும் படைக்கப்படுவதற்கு நேரம் வரும் பொழுது எனது புறசக்தியால் நான் படைப்பை துவங்குகிறேன் அப்படின்னு 9.7 உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். சர்வபூதானி கௌந்தேய பிரக்ருதிம் யாந்தி மாமிகாம் கல்பக்ஷயே புனஸ்தானி கல்பாதௌ விஷ்ணுஜாம்யகம். குந்தியின் மகனே, கல்ப முடிவில் ஒவ்வொரு ஜடத்தோற்றமும் என் இயற்கையில் நுழைகின்றன. அடுத்த கல்ப ஆரம்பத்தில் எனது சக்தியால் மீண்டும் நான் படைக்கின்றேன் அப்படின்னு பகவான் 9.7 சொல்லியிருக்கிறாரு. இங்க பூயே என்ற சொல் திரும்ப திரும்ப சொல்லப்படுகிறது. இந்த பகவானின் புறசக்தியினால படைத்தல், காத்தல் மற்றும் அழித்தல் இவை நிரந்தரமாக நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றது. அவரே அனைத்திற்கும் காரணம், காசஸ் ஆஃப் ஆல் காசஸ் அப்படின்னு நம்மளுக்கு தெரியும்.
ஆனால் பகவானின் அங்க உறுப்புகளும் பகவானுடனான இனிய உறவை மறந்து விட்டவர்களுமான ஜீவராசியிடமிருந்து புறசக்தியிலிருந்து விடுபடுவதற்கு மீண்டும் வாய்ப்பு அளிக்கப்படுகிறது. அந்த மாயா சக்தியிலிருந்து தப்பிக்கிறதுக்கு நம்மளுக்கு பகவான் இன்னொரு சான்ஸ நம்மளுக்கு தர்றார். மேலும் ஜீவராசியின் உணர்வை விழிப்புறச் செய்வதற்காக வேத நூல்கள் வழிகாட்டிகளாக உள்ளன. அந்த வாய்ப்பை நம்ம எப்படி பயன்படுத்தணும்? நம்மளுக்கு யாராவது ஒருத்தர் கைட் பண்ணணும். அந்த கைடன்ஸ் யார் மூலமா இங்க கிடைக்கிறது அப்படின்னு பார்த்தா வேத நூல்கள் நம்மளுக்கு வழிகாட்டிகளாக இருக்கின்றன. பகவத்கீதையில் பகவான் கூறுகிறார், இந்த படைக்கப்பட்ட உலகமும் ஜடசக்தியும் என் கட்டுப்பாட்டில் உள்ளன. எல்லாமே இந்த பிரபஞ்சம் முழுவதுமே அவருடைய கட்டுப்பாட்டில் தான், இந்த ஜடசக்தி எல்லாமே அவரோட கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறது. அவை பிரகிருதியின் ஆதிக்கத்தின் கீழ் தானாகவே மீண்டும் மீண்டும் படைக்கப்படுகின்றன. சோ அவர் அந்த ஜடசக்தி இயற்கைக்கு கிட்ட விட்டுடுறாரு. சோ அது மீண்டும் மீண்டும் அது படைக்கப்படுகிறது. சோ அவருடைய புறசக்தியின் வாயிலாக என்னாலேயே செய்யப்படுகிறது. அத யாரு அதுக்கு சக்தியூட்டுகிறார் அப்படின்னு பார்த்தா பகவான் தான். சோ உண்மையில் ஆன்ம பொறிகளான ஜீவராசிகளுக்கு பௌதீக பெயர்களோ உருவங்களோ இல்லை. சோ ஆனால் பௌதீக உருவங்களையும் பெயர்களையும் கொண்ட ஜடசக்தியை அடக்கியாள வேண்டும் என்ற அவர்களுடைய ஆசையை நிறைவேற்றுவதற்கு அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கப்படுகிறது. அதே சமயத்தில் வேத நூல்களின் வாயிலாக தங்களது உண்மையான நிலையை அறிந்து கொள்ளவும் அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு அளிக்கப்படுகிறது. சோ நீங்க எங்கிருந்து வந்தீங்க, உங்களுடைய நோக்கம் என்ன அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறதுக்கு வேத நூல்கள் நமக்கு ரொம்ப உதவியாக இருக்கிறது. முட்டாள்களான மறதியுள்ள ஜீவராசி பொய்யான பெயர் மற்றும் உருவங்களுடனேயே எப்பொழுதும் சுறுசுறுப்பாக இருக்கிறான். சோ பொய்யான பெயர் அப்படின்னா நம்ம இந்த உடம்பு எடுத்திருக்கிறோமே, மனித உடம்பு எடுத்திருக்கிறோம், சில ஜீவராசிகள் நாய்கள் உடம்பு, மரங்கள் உடம்பு. சோ இது எல்லாமே ஒரு சட்டை. சோ நம்ம சட்டையை தான் நம்ம நான் நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆனா நான் அப்படிங்கிறது நம்மளுடைய ஆத்மா. சோ அப்ப இந்த சட்டை அப்படிங்கிறது என்ன? பொய்யான பெயர். சோ இந்த உருவங்களோடையே நம்ம சுறுசுறுப்பாக இருக்கிறோம். எந்த சட்டையை போட்டுட்டு இருக்கிறோமோ அதுக்கேத்த மாதிரி செயல்களை செய்து திட்டங்கள் தீட்டி சுறுசுறுப்பாக இருக்கிறோம். மனித உடல் எடுத்தால் அந்த இயல்பிலே திட்டங்கள் தீட்டுகிறோம். நாய் உடம்பு எடுத்திருந்தால் அந்த சட்டையை போட்டுக்கிட்டு அதுக்கேத்த மாதிரி இயல்பிலே அந்த திட்டங்கள் சுறுசுறுப்பாக திட்டிக் கொண்டு இருக்கிறோம். சோ இன்றைய மனிதனின் பொய்யான பெயரையும் உடலையும் அடைவதில் தீவிரமாக உள்ளான். சோ இததான் நம்ம உண்மைன்னு நினைச்சிட்டு இருக்கோம். இந்த போட்டிருக்கிற சட்டை தான் உண்மை, நான் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். அதுக்கேத்த மாதிரி செயல்கள் செய்து நம்ம தீவிரமாக அதுல திட்டங்கள் தீட்டிக் கொண்டு இருக்கிறோம். சோ குறிப்பிட்ட சூழ்நிலைகளின் கீழ் அடையப்படும் வெவ்வேறு உடல்கள் உண்மையானவையாக எடுத்துக் கொள்ளப்படுகின்றன. சோ நம்ம நம்ம செய்கின்ற கர்மாக்களுக்கு ஏற்ப, நம்முடைய ஆசைகளுக்கு ஏற்பதான் நம்மளுக்கு ஒரு உடல் கிடைச்சிருக்குது. அந்த உடல் தான் நான் அப்படின்னு உண்மையா நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆனால் இந்த பந்தப்பட்ட ஆத்மாக்கள் மதம் என்ற பெயரில் சக்தியை துஷ்பிரயோகம் செய்கின்றனர். ஆனா நம்மளுடைய சக்தியை இந்த உடலை உண்மைன்னு நினைச்சுக்கிட்டு நம்மளுடைய அந்த எனர்ஜியை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். சோ அதை நம்ம மடை மாற்றி பகவானை அறிவதற்காக தான் நம்ம அதை யூஸ் பண்ணிட்டு இருந்திருக்கணும். ஆனா நம்ம பகவானை மறந்து விட்டோம். சாஸ்திரங்கள் உண்மையான நிலையை அறிவதற்கான குறிப்புகள் வழங்குகின்றன. அப்ப உண்மையை சொல்லித் தருவதற்கு யாரேனும் வேண்டும். அதுக்காக தான் சாஸ்திரங்கள் இருக்கிறது. ஆனால் வெவ்வேறு காலங்களுக்கும் இடங்களுக்கும் ஏற்ப பகவானால் உண்டாக்கப்பட்ட சாஸ்திரங்களில் இருந்து பாடம் கற்றுக்கொள்ள மக்கள் தயங்குகின்றனர். எத்தனையோ உபனிஷத்துக்கள் இருக்கிறது, பகவத்கீதை இருக்கிறது, ஸ்ரீமத் பாகவதம் இருக்கிறது. ஆனால் நிறைய உண்மைகள் நம்ம வழிகாட்டிகளாக அவைகள் அழைத்து செல்வதற்கு தயாராக இருந்தாலும் அதை நம்ம படிக்கிறதுக்கு நம்ம தயாரா இல்ல, நம்ம தயங்குறோம். உதாரணமாக பகவத்கீதை எல்லா மனிதர்களுக்கும் வழிகாட்டும் நூலாக உள்ளது. ஆனால் ஜடசக்திக்கு அடிமைப்பட்டு கிடப்பதால் பகவத்கீதைக்கேற்ப வாழ்க்கையை அமைத்து கொள்ள அவர்கள் அக்கறை கொள்வது இல்லை. இப்ப இஸ்கான் நிறுவனம் ரொம்ப செலவெல்லாம் பண்ணி நிறைய முயற்சிகள் எல்லாம் பண்ணி எல்லாம் ஃப்ரீயாவே நம்மளுக்கு எல்லாமே சொல்லி தராங்க. ஆனா நம்ம இப்ப 18 days கிளாஸஸ் போட்டோன்னே எத்தனை ரெஜிஸ்ட்ரேஷன் வருது அப்படிங்கறத நம்ம பாக்குறோம் இல்லைங்களா? ஃப்ரீயா சொல்லி கொடுத்தாலும் கூட மக்கள் அதை கற்றுக்கொள்வதற்கு, அறிந்து கொள்வதற்கு ஆர்வம் காட்டுவது இல்லை. ஏன்னா நம்ம பௌதீகத்துல அவ்வளோ மயக்கமா இருக்கிறோம்.
சோ அக்கறை இல்லாமல் இருக்கிறோம். சோ இந்த பௌதிக கொள்கைகளை நன்கு கற்றறிந்தவர்களுக்கு ஸ்ரீமத் பாகவதம் உயர்கல்வியாக அமையும். ஃபர்ஸ்ட் பகவத்கீதையை கத்துக்கிறோம், அது யூஜி படிக்கிற மாதிரி. அதுக்கப்புறம் ஸ்ரீமத் பாகவதம் படிச்சா அது பிஜி படிக்கிற மாதிரி, ஒரு பிஹெச்டி பண்றதுக்கு சமம். சோ துரதிருஷ்டவசமாக மக்கள் அவற்றில் விருப்பம் கொள்ளாமல் இருக்கின்றனர். ஆனா நம்ம எத்தனை பேர் நம்ம இஷ்டமா கத்துக்கிறோம்னு பார்த்தா அந்த கோடி கோடி மக்கள் இருக்கிறாங்க. ஆனா நம்ம அதுல கத்துக்கிறோம் அப்படின்னு இன்ட்ரெஸ்டோட வர்றவங்க ரொம்ப ரொம்ப கம்மி. எனவே அவர்கள் மாயையின் பிடியில் அகப்பட்டு தொடர்ச்சியான பிறப்பிற்கும் இறப்பிற்கும் உள்ளாகின்றனர். சோ நம்ம இந்த கர்ம பந்தனத்திலேயே ஈடுபட்டு கொண்டு இருக்கிறதுனால நம்ம மறுபடியும் புனரபி ஜனனம் புனரபி மரணம், இந்த பிறப்பு இறப்பு சக்கரத்துல மாட்டிக்கொண்டு மறுபடியும் பிறக்கிறோம், மறுபடியும் இறக்கிறோம். இதுதான் நடந்துகிட்டு இருக்குது. இந்த ஸ்லோகம் இதுதான் சொல்கிறது. மாதாஜி 23வது ஸ்லோகம் படிக்கலாமா? படிக்கலாம் மாதாஜி. படிங்க மாதாஜி. நீங்க ஒரு தடவை படிச்சிட்டீங்களா மாதாஜி? பதம் 23. சவா அயம் யத் பதம் அத்ர சூரயோ ஜிதேந்திரியா நிர்ஜித மாதரிஷ்வணக பஷ்யந்தி பக்தி உத்கலிதா மலாத்மனா நன் ஏச சத்வம் பரிமாஷ்டும் அர்ஹதி. படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோவா அயம் யத்பதம் அத்ர சூரயோ ஜிதேந்திரியா நிர்ஜித மாதஸ்ரிவணஹ பஷ்யந்தி பக்த உத்கலிதாலாத்மனா நன்யேஷ சத்வம் பரிமாஷ்டும் அர்ஹதி. ச அவர் வை இறையருளால், அயம் இந்த, யத் எது, பதம் அத்ர அதே பரமபுருஷரான ஸ்ரீகிருஷ்ணர் இதோ இருக்கிறார். சூரையக சிறந்த பக்தர்கள், ஜிதேந்திரியா புலன்களின் ஆதிக்கத்தை வென்றவர்கள், நிர்ஜித முழுமையாக கட்டுப்படுத்தப்பட்ட, மாதரிஸ்வன உயிர், வஷ்யந்தி காண முடியும், பக்தி தொண்டின் பயனாய், உத்கலித விருத்தியடைந்த, அமல ஆத்மனா மனம் முழுமையாக தூய்மை அடையப்பட்டவர்கள், நனு ஏஷ நிச்சயமாக இதனால் மட்டுமே, சத்துவம் வாழ்வு, பரிமாற்றும் மனதை முழுமையாக தூய்மைப்படுத்த, அர்ஹதி தகுதி பெற்ற, மொழிபெயர்ப்பு அசையாத பக்தி தொண்டால் உயிர் மற்றும் புலன்கள் ஆகியவற்றை முழுமையாக கட்டுப்படுத்தியதாலும் பௌதீக உணர்விலிருந்து முற்றிலும் தூய்மையடைந்துள்ள சிறந்த பக்தர்கள் பகவானின் திவ்யமான உருவத்தை அனுபவிக்கின்றனர். பகவான் இதோ இருக்கிறார். பக்திதான் வாழ்வை தூய்மைப்படுத்துவதற்கான ஒரே வழியாகும். பொருளுரை. பகவத்கீதை குறிப்பிடுவதை போல் தூய பக்தி தொண்டினால் மட்டுமே பகவானை உள்ளபடி அறிய முடியும். நிலையான பக்தி தொண்டினால் மன அழுக்குகளை கழுவிக்கொள்ள முடிந்த பகவானின் தூய பக்தர்களால் மட்டுமே அவரை உள்ளபடி உணர்ந்தறிய இயலும் என்று இங்கு கூறப்படுகிறது. ஜிதேந்திரிய என்பது மனதை முழு கட்டுப்பாட்டில் வைத்திருப்பவர் என்று பொருள்படும். புலன்கள் உடலின் சுறுசுறுப்பான பகுதிகள் மற்றும் அவற்றின் செயல்களை நிறுத்த முடியாது. செயற்கை முறைகளில் புலன்களின் செயல்களை நிறுத்த முயல்வது விஸ்வாமித்திர முனிவரை போன்ற பெரும் யோகிகளின் விஷயத்திலும் கூட பரிதாபகரமான தோல்வியை அடைந்துள்ளது என்பது நிரூபிக்கப்பட்டுள்ளது. விஸ்வாமித்திர முனி யோக சமாதியினால் புலன்களை அடக்கினார். ஆனால் சொர்க்கலோக மங்கையரான மேனகையை சந்திக்க நேர்ந்த பொழுது அவர் உடலுறவுக்கு அடிமையானார். செயற்கையான அவரது புலனடக்கம் தோல்வியடைந்தது. ஆனால் தூய பக்தர்களின் விஷயத்தில் புலன்கள் அவற்றின் செயல்களில் இருந்து செயற்கையான முறையில் ஈடுபடுத்தப்படுகின்றன. புலன்களை அதிக கவர்ச்சியுள்ள செயல்களில் ஈடுபடுத்தும் பொழுது தாழ்ந்த செயல்களால் அவை கவரப்படுவதற்கு வாய்ப்பில்லை. புலன்களை உயர்ந்த ஈடுபாடுகளால் மட்டுமே கட்டுப்படுத்த இயலும் என்று பகவத்கீதை கூறுகிறது. புலன்களை தூய்மைப்படுத்துதல் அல்லது அவற்றை பகவானின் தொண்டில் ஈடுபடுத்துதலே பக்தி தொண்டாகும். பக்தி தொண்டென்பது செயலற்ற தன்மை அல்ல. பகவானின் தொண்டில் செய்யப்படும் எதுவும் அதன் ஜடத்தன்மையிலிருந்து உடனே தூய்மை அடைகிறது. பௌதீக எண்ணம் அறியாமையால் மட்டுமே விளைவதாகும். வாசுதேவனுக்கு அப்பால் எதுவுமே இல்லை. பகவானை பற்றி தொடர்ந்து செவியுறுவதால் வாசுதேவ உணர்வு இதயத்தில் படிப்படியாக வளர்கிறது. ஆனால் வாசுதேவனே அனைத்தும் என்ற முடிவிற்கு வரும்பொழுது
வளர்ச்சி முற்று பெறுகிறது. பக்தி தொண்டின் விஷயத்தில் இம்முறை ஆரம்பத்திலிருந்தே ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. மேலும் பக்தரின் இதயத்தில் இருந்து கொண்டே பகவான் அவனுக்கு உபதேசிப்பதால் அவரது கருணையை உண்மையான கருணையால் உண்மையான அறிவு பக்தரின் இதயத்தில் வெளிப்படுகிறது. எனவே பக்தி தொண்டால் புலன்களை கட்டுப்படுத்துவதுதான் சுலபமானதும் ஒரே வழியுமாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, தேங்க்யூ. அசையாத பக்தி தொண்டாலும், சோ அனன்ய பக்தி, அசையாத பக்தி தொண்டுன்னா அனன்ய பக்தி. ஒரு நாளைக்கு நான் காலையில பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிச்சு 16 மாலை சொல்றேன். அப்புறம் அடுத்த நாள் எந்திரிக்கிறதுக்கு கஷ்டப்பட்டுட்டு விட்டுடுறேன். அப்புறம் சாயந்தரம் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு நான் இன்னைக்கு சண்டே தானே கொஞ்சம் தூங்கிக்கலாம் அப்படின்னு அந்த தள்ளி போடுறது, அது இல்ல பக்தி. சோ ஒண்ணு, பகவானுக்கு முக்கியத்துவம். என்ன நடந்தாலும் சரி, இடி இடிச்சாலும் சரி, மழை வந்தாலும் சரி, என்ன நடந்தாலும் சரி, நான் இந்த செயலை செய்தே ஆக வேண்டும் அப்படின்னு ஒரு பிக்சட் மைண்ட்ல இருக்கிறோம் பாத்தீங்களா, அதுதான் அசையாத பக்தி, அனன்ய பக்தி. சோ அந்த மாதிரி பக்தி தொண்டினாலையும் உயிர் மற்றும் புலன்கள் ஆகியவற்றை முழுமையாக கட்டுப்படுத்தியதாலையும், சோ நம்மளை நம்ம கண்ட்ரோல்ல வச்சிருக்கோம். நம்முடைய புலன்கள், மனசு எல்லாத்தையுமே நம்ம கண்ட்ரோல்ல வச்சிருக்கோம். பகவானே ஸ்மரணையில, பகவான் ஸ்மரணையிலேயே நம்ம இருக்கிறோம். சோ அந்த மாதிரி ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கிறோம். அப்படி பௌதீக உணர்விலிருந்து முற்றிலும் தூய்மை அடைந்துள்ள சிறந்த பக்தர்கள் பகவானின் திவ்யமான உருவத்தை அனுபவிக்கின்றனர். சோ செல்ஃப் ரியலைஸ்டு பர்சன்ஸ், ஆச்சாரியர்கள் மாதிரி இருக்கிறவர்கள் பௌதீக செயல்கள் எதுவுமே அவர்கள் செய்வது கிடையாது. அவர்கள் செய்வது எல்லாமே ஆன்மீகத்துல தான் செய்யறாங்க, பகவானுக்கு பக்தி தொண்டு தான் செய்யறாங்க, டிவோஷனல் சர்வீஸ் மட்டுமே தான் செய்யறாங்க. சோ அந்த மாதிரி இருக்கிறவர்களுடைய மனது களங்கங்கள் எதுவுமே இல்லாம ரொம்ப தூய்மையா இருக்கிறது. சோ அவர்கள் அவங்களுக்கு தெரியும், அவர்கள் எல்லா உயிரினங்களிலும் அவர்களுடைய மனதிலும் பரமாத்மா இருக்கிறார், பரமபுருஷ பகவான் வீற்றிருக்கிறார் அப்படிங்கிறது தெரியும். சோ இந்த பக்தி தான் வாழ்வை தூய்மைப்படுத்துவதற்கான ஒரே வழி. சோ நம்ம மனசு ஒரு குப்பை தொட்டி மாதிரி. சோ களங்கங்கள் சேர்ந்துகிட்டே இருக்கும். அந்த களங்கங்களை எவ்வாறு துடைத்து எறிவது அப்படின்னு நமக்கு சொல்லி இருக்காங்க. நவவித பக்தியில ஏதாவது செய்யறது, இல்ல நான் சாண்டிங் பண்றது, அப்புறம் பிரசாதம் சாப்பிடுறது, அப்புறம் ஸ்கிரிப்சர்ஸ் எல்லாம் படிக்கிறது அப்படின்னு நிறைய வழிமுறைகள் எல்லாம் நம்மளுக்கு பெரியவர்களும் சாஸ்திரங்களும் வேதங்களும் சொல்லிட்டு போயிருக்குது. சோ வாழ்வை தூய்மைப்படுத்துவதற்கும் பக்தி செய்வதற்கும் இது ஒண்ணு மட்டும்தான் நம்மளுக்கு வழி அப்படின்னு இந்த ஸ்லோகம் நம்மளுக்கு சொல்கிறது. பகவத்கீதை குறிப்பிடுவது போல தூய பக்தி தொண்டினால் மட்டுமே பகவானை உள்ளபடி அறிய முடியும். சோ உள்ளது உள்ளபடி அறிவதற்கு, பகவானை அறிவதற்கு பக்தி செய்வது மட்டும்தான், அவருக்கு டிவோஷனல் சர்வீஸ் பண்றது மட்டும்தான் ஒரே ஒரு வழி. எப்படி அம்பரீஷ மகாராஜர் பண்ணினாரோ அந்த மாதிரி. சோ நிலையான பக்தி தொண்டினால் மன அழுக்குகளை கழுவிக்கொள்ள முடிந்த பகவானின் தூய பக்தர்களால் மட்டுமே அவரை உள்ளது உள்ளபடி உணர்ந்தறிய இயலும் என்று இங்கு கூறப்படுகிறது. சோ உள்ளது உள்ளபடி அறிந்தவர்கள் எப்படி இருப்பார்கள்னா, அவங்களுக்கு டுவாலிட்டிஸ் கிடையாது, மெட்டீரியல் டிசையர்ஸ் கிடையாது, சென்ஸ் கிராட்டிபிகேஷன் கிடையாது. அவர்கள் பண்டிதா சமதர்ஷினக, சோ எல்லாத்தையுமே சமநோக்கோடையே அவர்கள் பார்ப்பார்கள். சோ அப்படிப்பட்டவர்களால மட்டும்தான் பகவானை அறிந்து கொள்ள முடியும். சோ ஜிதேந்திரிய என்பது மனதை முழு கட்டுப்பாட்டில் வைத்திருப்பவர் என்று பொருள். சோ யாரெல்லாம் கோஸ்வாமிகளாக இருக்கிறார்கள், புலன்களை தங்களுடைய கட்டுக்குள் வைத்திருக்கிறவர்கள் கோஸ்வாமிகள் அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். சோ அந்த மாதிரி இருக்கிறவர்களை குறிப்பதற்குத்தான் இந்த ஜிதேந்திரிய அப்படிங்கிற வார்த்தை சொல்லப்படுகிறது. சோ புலன்கள் உடலின் சுறுசுறுப்பான பகுதிகள், அவற்றின் செயல்களை நிறுத்த முடியாது. நம்மளுடைய கைகள், கால்கள், இந்த மாதிரி புலன்களை வைத்துக் கொண்டு எவ்வளவு நேரம் கட்டி போட்ட மாதிரி உட்கார்ந்து இருக்க முடியும்? அது முடியவே முடியாது. சோ அது சுறுசுறுப்பாக இயங்கிக் கொண்டே இருக்க வேண்டும். சோ அதை எப்படி செயற்கை முறைகளில் புலன்களின் செயல்களை நிறுத்த முயல்வது விஸ்வாமித்ர முனிவரை போன்ற பெரும் யோகிகளின் விஷயங்களிலும் கூட பரிதாபகரமான தோல்வியை அடைந்துள்ளது என்று நிரூபிக்கப்பட்டுள்ளது. ஆனானப்பட்ட விஸ்வாமித்ரர் முனிவராலேயே அவருடைய புலன்களை கட்டுக்குள்ள வைத்திருக்க முடியல. சோ நம்ம டிவி பார்க்க கூடாது அப்படின்னு நம்ம மனசு சொன்னா கேட்குமா? கேட்காது. அதை பார்க்காத, அது பார்க்க கூடாது
கூடாதது அப்படின்னு சொன்னா கேட்காது, அதை செய்யாத அப்படின்னு சொன்னா செய்யாது. சோ இந்த மாதிரி செயற்கையாக நம்ம கட்டுப்படுத்த முயன்றால் நமக்கு கண்டிப்பா விஸ்வாமித்திர முனிவர் மாதிரி தோல்விதான் நம்ம சந்திக்க நேரிடும். அப்போ எப்படி கட்டுப்படுத்தணும் அப்படின்னா அதை திசை திருப்பி விட வேண்டும். வேற ஒரு வேலையை அந்த புலன்களுக்கு நம்ம தரணும். அது பக்தி தொண்டா இருந்தா ரொம்ப ரொம்ப நல்லது. சோ விஸ்வாமித்திர முனி யோக சமாதியினால் புலன்களை அடக்கினார். சோ யோகங்களை செய்து செயற்கையாக அவர் புலன்களை அடக்கினார். ஆனா அப்படி கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருந்த அந்த அவருடைய புலன்கள் எப்ப மேனகையை சந்தித்ததோ அப்பவே விழுந்துடுச்சு. சோ செயற்கையாக அவரது புலனடக்கம் தோல்வி அடைந்தது. சோ செயற்கையாக புலன்களை அடக்கினால் தோல்வி நிச்சயம் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியுது. ஆனா தூய பக்தர்கள் என்ன செய்யறாங்க, அவர்கள் புலன்களை அவற்றின் செயல்களில் இருந்து செயற்கையாக முறையில் தூய பக்தர்களின் விஷயத்தில் புலன்கள் அவற்றின் செயல்களில் இருந்து செயற்கையான முறையில் ஈடுபடுத்தப்படுகின்றன. இந்த லைன் கொஞ்சம் தப்பா இருக்கிற மாதிரி இருக்கு. சோ தூய பக்தர்கள் தங்களுடைய புலன்களை செயற்கையாக அடக்காமல் அவர்கள் வேற பக்தி தோண்டுல தங்களுடைய புலன்களை ஈடுபடுத்துவார்கள். புலன்களை அதிக கவர்ச்சியுள்ள செயல்களில் ஈடுபடுத்தும் பொழுது தாழ்ந்த செயல்களால் அவை கவரப்படுவதற்கு வாய்ப்பில்லை. அந்த புலன்களுக்கு ஒரு ஹையர் டேஸ்ட் கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த புலன்கள் தானாகவே அடங்கிவிடும். இப்போ நம்மளுக்கு லெமன் ஜூஸ் இருக்கு, பாதாம் கீர் இருக்கு அப்படின்னா நம்ம எதை செலக்ட் பண்ணுவோம் ஒரு வெயில் காலத்துல அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம அந்த பாதாம் கீர் தான் நம்ம செலக்ட் பண்ணுவோம். சோ அந்த ஹையர் டேஸ்ட். ஒரு குழந்தை இருக்கான், அவனுக்கு ஃபுட்பால் விளையாட ரொம்ப இஷ்டம், ஒரு சின்ன வீட்டு வாசல்லையே சின்ன ஒரு இடம் இருக்கு, அதுலதான் விளையாண்டுட்டு இருக்கான். அந்த குழந்தைய நிஜமான ஒரு ஃபுட்பால் கிரவுண்ட்ல கொண்டு போய் விட்டோம்னா அவன் எவ்வளவு சந்தோஷமா அந்த விளையாட்டை விளையாடுவானோ அந்த மாதிரி ஒரு ஹையர் டேஸ்ட அவங்களுக்கு இன்ட்ரோடியூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அவங்க அந்த தாழ்ந்த சுவையை விட்டு விடுவார்கள். அந்த மாதிரி நம்மளும் அந்த புலன்களுக்கு ஒரு ஹையர் டேஸ்ட் டிவோஷனல் சர்வீஸ்ல ஈடுபடுத்தும் போது இந்த பௌதீக இயற்கையில இருக்கிற அந்த தாழ்ந்த சுவைகளை எல்லாம் அவன் மறந்து விடுகிறான். சோ புலன்களை உயர்ந்த ஈடுபாடுகளால் மட்டுமே கட்டுப்படுத்த இயலும் என்று கீதை கூறுகிறது. சோ புலன்களை கட்டுப்படுத்துவதற்கு ஒரே வழி ஹையர் டேஸ்ட இன்ட்ரோடியூஸ் பண்றதுதான். சோ புலன்களை தூய்மைப்படுத்துதல் அல்லது அவற்றை பகவானின் தொண்டுதல் ஈடுபடுத்துதலே பக்தி தொண்டு. சோ புலன்களை பகவானுடைய தொண்டிலே எப்படி அம்பரீஷ மகாராஜர் பண்ணினாரோ அந்த மாதிரி நமக்கு என்ன முடியுமோ நம்ம இருக்கிற அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி சோ நம்மளும் நம்ம பகவானுடைய தொண்டிலே ஈடுபடுத்தி கொள்ள வேண்டும். அதுதான் பக்தி தொண்டு. சோ பக்தி தொண்டு என்பது செயலற்ற தன்மை இல்ல. உட்கார்ந்துட்டு எப்பவுமே நான் பகவானை நினைச்சிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்றது கிடையாது. எந்த செயல்களும் செய்யாம இருக்கிறது கிடையாது பக்தி தொண்டு அப்படிங்கிறது. பகவானின் தொண்டில் செய்யப்படும் எதுவும் அதன் ஜடத்தன்மையிலிருந்து உடனே தூய்மை அடைகிறது. நம்ம செய்கின்ற எல்லா செயல்களும் பகவானுக்காக செய்யும் போது அந்த செயல்களிலே தூய்மை ஏற்படுகிறது. நம்ம மனசு கூட அந்த செயல்கள் செய்யும் போது தூய்மை அடைகிறது. பகவானுக்காக நான் இந்த வீட்டை நல்ல மாப் பண்ணி நான் பகவானுடைய வருகைக்காக நான் மங்களாரத்தி பண்ற போறேன், அதுக்கு முன்னாடி இந்த இடத்தையெல்லாம் தூய்மைப்படுத்துகிறேன், பகவானுக்காக பூக்களை பறிச்சுட்டு நான் கட்டுறேன் அப்படின்னு சொல்லும் போது நம்மளுடைய மனதும் தூய்மை அடைகிறது. அந்த பௌதீக தன்மையிலிருந்து நம்ம விடுபடுகிறோம். சோ பௌதீக எண்ணம் அறியாமையால் மட்டுமே விளைவதாகும். சோ இந்த இக்னரன்ஸ்ல இருக்கிறதுனாலதான் நம்ம இந்த பௌதீகத்திலே விழுந்து கிடக்கிறோம். சோ வாசுதேவனுக்கு அப்பால் எதுவும் இல்லை. பகவானை பற்றி தொடர்ந்து செவி உறுவதால் வாசுதேவ உணர்வு இதயத்தில் படிப்படியாக வளர்கிறது. சோ என்ன செஞ்சாலுமே அதை காட் சென்டர்டா செய்யும் போது சோ ஒரு சமைக்க போறோம் அப்படின்னா பகவானுக்காக சமைக்கிறேன், என்ன செய்தாலுமே அதை பகவானுக்காக அப்படின்னு அவரையும் ஒரு கூட்டாளியாக சேர்த்து கொண்டு அவரை நடுநிலையில வச்சு செய்யும் போது நம்ம நம்மளுடைய பகவானை எப்பவுமே நம்ம மனசுல நினைத்து கொண்டு இருக்கிற அந்த சான்ஸ் நம்மளுக்கு கிடைக்கிறது. சோ நம்மளுடைய மனதும் தூய்மை அடைகிறது. சோ ஆனால் வாசுதேவனே அனைத்தும் என்ற முடிவுக்கு வரும் பொழுது வளர்ச்சி முற்று பெறுகிறது. என்ன நடந்தாலுமே அது பகவானுடைய
கருணையினாலேயே நடக்கிறது. நல்லது நடந்தாலும் பகவானுடைய கருணை, தீயது நடந்தாலும் ஏதோ பெருசா வர வேண்டியதை பகவான் சின்னதாக்கி கொடுத்திருக்கிறார். அதுவும் காட்ஸ் கிஃப்ட் அப்படின்னு நம்ம நினைக்கும் போது நம்ம முழுமையாக வளர்ந்தவர்கள் ஆகிவிடுகிறோம், வளர்ச்சி பெற்றவர்கள் ஆகிறோம். பக்தி தொண்டின் விஷயத்தில் இந்த முறை ஆரம்பத்திலிருந்தே ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. சோ ஃப்ரம் த ஸ்டார்டிங் பாயிண்ட்ல இருந்து பக்தி தொண்டு அப்படின்னா இதுதான் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதாவது சர்வம் வாசுதேவனே அப்படின்னு நினைக்கிறது. சோ எது நடந்தாலும் பகவானே அப்படின்னு ஏற்றுக்கொள்வது. மேலும் பக்தரின் இதயத்தில் இருந்து கொண்டே பகவான் அவனுக்கு உபதேசிப்பதால் அவரது கருணையால் உண்மையான அறிவு பக்தரின் இதயத்தில் வெளிப்படுகிறது. நம்ம அறியாமையில இருந்தா கூட நம்மளுக்கு பகவான் மேல பக்தி இருந்துச்சுன்னா அவர் நம்ம மனசுல பரமாத்மாவாக அமர்ந்திருக்கிறார். சோ அவரே நமக்கு எல்லா வழிகளையுமே காட்டுகிறார். அவரே எல்லா விதமான வசதிகளையும் வாய்ப்புகளையும் நம்மளுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறார் அவரை பற்றி அறிந்து கொள்வதற்காக. சோ எனவே பக்தி தொண்டால் புலன்களை கட்டுப்படுத்துவதுதான் சுலபமானதும் ஆகும், ஒரே வழியாகும். சோ பக்தி தொண்டு மட்டும்தான் ஹையர் டேஸ்ட். அதனால மட்டும்தான் நம்முடைய புலன்களை அடக்கி ஆள முடியும். சோ செயற்கையாக நம்ம புலன்களை அடக்கினால் நாம் வீழ்ந்து விடுவோம். நாம இயற்கையாக இந்த பக்தி தொண்டு செய்யும் போது நம்ம எலிவேட் ஆகிறதுக்கு பகவான் நம்மளுக்கு வழிகாட்டுகிறார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதோட நம்ம முடிச்சுக்கலாமா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. இல்ல மாதாஜி. சொல்லுங்க மாதாஜி. இருக்கு மாதாஜி, நான் ஸ்கிரீன் மூவ் பண்ணவே இல்லை மாதாஜி. மாதாஜி நான் போன்ல தான் பாக்குறேன் மாதாஜி. ஸ்கிரீன் மூவ் பண்ணாதான் என்னால அட்டெண்ட் பண்ண முடியும் மாதாஜி. கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. நான் மண்டே நாளைக்கு கிளாஸ் எடுக்கும்போது கண்டிப்பா ஸ்கிரீன் மூவ் பண்றேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா.